हरे कृष्णा माता जी. हरे कृष्णा எல்லாருக்கும். The eligible list வந்து இல்ல மாதா ஜி, அது எதுல வரும்? செகண்ட் லெவலுக்கு புரியல. ஃபர்ஸ்ட் லெவல்ல இருந்து செகண்ட் லெவலுக்கு நீங்க எலிஜிபிள் 87 சொன்னீங்க இல்லையா? ஆமா. எந்த இதுல வரும்? உங்களுக்கு வந்து நீங்க இமெயில்ல வரும். உங்களுடைய இமெயில் ஐடியில அந்த டெலிகிராம் அப்ளிகேஷன் குரூப் லிங்க் வந்து உங்களுக்கு செலக்ட் ஆனா உங்களுக்கு வரும். அந்த லிங்க்ல போய் நீங்க ஜாயின் ஆகிடணும் நீங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனக்கு ஒரு சின்ன டவுட். சொல்லுங்க. நான் அந்த செகண்ட் பேட்ச் திருப்பி அட்டெண்ட் பண்ணிட்டு அப்புறமா அட்வான்ஸ் கோர்ஸ் போலாமா? கண்டிப்பா யூ கேன் அட்டெண்ட். ஓகே. நீங்க வந்து யாருக்கு இன்னொரு வாட்டி ரிப்பீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அட்வான்ஸ் கோர்ஸ் போகணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அட்வான்ஸ் கோர்ஸ் இனிமே கண்டினியூஸா நடந்துட்டே இருக்கும். அதனால ஒன்னும் கவலையே கிடையாது. என்ன ஒரு மாசம் கழிச்சு நம்ம ஜாயின் ஆக போறோம் இல்லீங்களா? அதுல ஒன்னும் கஷ்டம் ஒன்னும் கிடையாது. அத இன்னும் கொஞ்சம் நல்லா டீப்பா இத புரிஞ்சுக்கிட்டு அப்புறமா கண்டிப்பா பண்ணலாம்னு எனக்கு தோணுது. உங்க மனசுக்கு எப்படி தோணுதோ அப்படியே செய்யுங்க. மாதாஜி ஆகஸ்ட் 2ஆம் தேதி என்ன டைம்க்கு? சேம் இதே டைம் தான். டைம் மட்டும் மாறாது. சோ 7 o'clock தான் இல்லீங்களா? ஆமா ஆமா. ஓகே, thank you மாதாஜி. thank you. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த 18 டேஸ் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ரொம்ப மனசுக்கு, அதாவது எந்த நேரத்துல மைண்ட் எனது ஒரு மாதிரியா இருக்கிற நேரத்துல எல்லாம் நீங்க அந்த டைம்க்கு அந்த கிளாஸ் நடத்தும் போது ரொம்ப தெளிவாச்சு மாதாஜி மனசுக்கு. கொஞ்சம் உங்களுடைய பிரேயர்ஸ் எல்லாம் பகவான் கேட்டிருப்பார்னு நினைக்கிறேன். அதனாலதான் உங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கு. சோ அதனால நீங்க இதுல வந்து இன்னும் நல்லா தெரிஞ்சுட்டு வாழ்க்கையில வந்து எந்த டைம்லயுமே பயப்படக்கூடாது. கான்பிடென்டா எடுத்துட்டு போகணும். அதே நேரத்துல வந்து நல்ல ஸ்திரமான புத்தியோட நம்ம எடுத்துட்டு போகணும். எல்லாருமே கஷ்டப்படுறவங்க தான் இங்க. அதனால வந்து அத பத்தி ரொம்ப ஒரி பண்ணிக்காம இதெல்லாம் நம்ம வந்து எஸ் வி ஹாவ் டு ஃபேஸ் அண்ட் மூவ் ஃபார்வர்ட் அப்படிங்கிற மனசோட பகவான் இருக்கார், நம்மளுக்கு துணையா இருக்கார், அவர் கண்டிப்பா நமக்கு நல்வழி காட்டுவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட அவர் மேல வந்து பக்தி செலுத்திட்டு நீங்க வந்து எடுத்துட்டு போனீங்கன்னா லைஃப்ல வந்து உங்களுக்கு கண்டிப்பா நன்மைகளே வரும் மாதாஜி. இது மாத்திரம் ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நிறைய நேரம் நம்ம வந்து இது டிஸ்கஷன் வந்து கடைசியில வச்சுக்கலாம். நம்ம வந்து இப்போ செஷனுக்கு போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஃபீட்பேக் ஃபார்ம் மட்டும் முதலே சொல்லிடுறேன் நான். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய அந்த அட்வான்ஸ் லெவல் அந்த ஃபார்ம் கூட சாட்ல போட்டுருங்க பிரபு. அதையும் நான் போட்டிருக்கேன் அந்த லிங்க் கொஞ்சம். எஸ், ரெண்டுத்தையுமே வந்து போட்டுருங்க. நான் ரெண்டுத்தையுமே ஒரு 5 மினிட்ஸ்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஈஸியா எல்லாரும் இதை பார்த்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு யூடியூப்லயும் போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு மறுபடியும் டவுட் வந்தா அந்த யூடியூப்ல போயிட்டு நீங்க வந்து என்னுடைய இஸ்கான் மங்களூரு அப்படின்ட்டு நீங்க ஒரு யூடியூப்ல செக் பண்ணீங்கனாலே என்னுடைய பெயர் போட்டீங்கனாலே உங்களுக்கு என்னுடைய வீடியோஸ் வரும் உங்களுக்கு. ஸோ நீங்க அதுல இருந்து நீங்க வந்து 18th சாப்டர் எனிவே பேட்ச் 15 சர்ச் பண்ணுங்க. இந்த 18 சாப்டர் போட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்துடும். ஸோ இதுல நான் சொல்லியிருக்கிற ஃபார்ம் பத்தி நீங்க அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இங்க வந்து ஃபீட்பேக் ஃபார்ம் இப்போ 15வது பேட்ச், எவ்ரி பேட்ச்க்கும் ஃபீட்பேக் டெம்பிள்ல இருந்து கேட்பாங்க டிவோட்டிஸ் கிட்ட. ஸோ உங்களுடைய இமெயில் ஐடி கொடுங்க, பெயர் கொடுங்க, நீங்க ஜெண்டர் என்ன ஜெண்டரோ அது செலக்ட் பண்ணுங்க, உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுங்க, அட்ரஸ், கண்ட்ரி, இது எல்லாமே வந்து காமனா எல்லாருக்கும் தெரிஞ்சது. இந்த டிராப் டவுன்ல போயிட்டு என்னுடைய பெயர் வந்து தமிழ் அப்படிங்கிற தமிழ் இதுல இருக்கும், அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எத்தனை ரவுண்ட்ஸ் நீங்க மகாமந்திரம் சொல்றீங்க அப்படிங்கறது வந்து சொல்லலாம். நாட் எட் ஸ்டார்டட் சாண்டிங்னா அதையும் நீங்க வந்து செலக்ட் பண்ணுங்க. இல்ல 1ல இருந்து 2 ரவுண்டு பண்றேன் அப்படின்னா அதையும் நீங்க செலக்ட் பண்ணுங்க. ஸோ எத்தனை ரவுண்ட்ஸ் பண்றீங்களோ அதுக்கு மேல் அத்தனை ரவுண்ட்ஸ் நீங்க செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து நான் வந்து 1 to 2 ரவுண்ட் அப்படின்னாக்கா அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஏதாவது வாலண்டரி சர்வீஸ் நீங்க பண்ணணும்னு விருப்பப்பட்டா அந்த பர்டிகுலர் வாலண்டரி சர்வீஸ் படிச்சு நீங்க அது பண்ணலாம். இல்ல எனக்கு எதுவும் தெரியாது, வாலண்டரி ஃபார் டீச்சிங் ஆல்சோ இஸ் அன் ஆப்ஷன். 16 ரவுண்ட்ஸ் மேல பண்றவங்களுக்கு தட் இஸ் அன் ஆப்ஷன் ஆல்சோ. தயவு செஞ்சு யாராவது டீச்சிங்ல போகணும், இந்த மாதிரி வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பா இந்த ரேடியோ பட்டனை வந்து செலக்ட் பண்ணுங்க. இல்ல எனக்கு இதுல எந்த வாலண்டரி சர்வீஸ்மே செய்யறதுக்கு எனக்கு கான்ஃபிடன்ஸ் இப்ப இல்ல, பின்னாடி நான் செய்யறதுக்கு முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க நன்னுட்டு செலக்ட் பண்ணிட்டு கீழே பார்க்கணும். ஸோ ஃபீட்பேக் ஆஃப் த கிளாஸ், ஃபீட்பேக் ஆன் த கிளாஸஸ் ஆர் டீச்சர்ஸ்.
ஸோ வாட் பாயிண்ட்ஸ் ஆன் த கிளாஸ் வி ஆர் மோஸ்ட் ஸ்ட்ரைக்கிங். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன சொல்லி கொடுக்கறதுல வந்து எது உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து மைண்ட்ல வந்து நின்ன பாயிண்ட்ஸ் அப்படின்றதாவது பாத்தீங்கன்னா சில போதனைகள் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஆழ் மனசுல பதிஞ்சு இருக்கும் இல்லைங்களா? அந்த பாயிண்ட்ஸ்ல வந்து நீங்க தமிழ்ல எழுதுங்க. இங்கிலீஷ்ல தெரிஞ்சா இங்கிலீஷ்ல எழுதுங்க, தமிழ்ல எழுதணும்னா தமிழ்ல எழுதுங்க, உங்களுடைய இஷ்டம் அது. வாட் இஸ் த பாயிண்ட் இன் கிளாஸ் ஈடர் ஃபார். ஸோ உங்களுக்கு இன்னும் மேலும் விளக்கங்கள் தேவை அப்படின்னு நீங்க ஏதாவது நினைச்சீங்கன்னா ஏதோ ஒரு பர்டிகுலர் இதுக்கு அந்த எந்த விதத்துல உங்களுக்கு அது விளக்கம் தேவை என்பதையும் எழுதுங்க அந்த கொஸ்டினுக்கு. வாட் ஆர் த டாபிக்ஸ் வுட் யூ லைக் டு டிஸ்கஸ் இன் த கோர்ஸ். எந்த டாபிக்கை பத்தி நீங்க இன்னும் டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் நீங்க ஸ்ட்ரெஸ் பண்ணி இங்க எழுதுங்க. ஏன்னா உங்களுக்கு ஏதாவது டாபிக்ஸ் தேவைன்னா அடுத்த கிளாஸ்ல நாங்க வந்து அதை வந்து இன்க்ளூட் பண்ணி நாங்க அதை சொல்லுவோம். ஆனா இந்த 18 இந்த சாப்டருக்குள்ளவே இருக்கணும் உங்களுடைய கொஸ்டின்ஸ் வந்து. மகாபாரதம் ராமாயணம் அந்த ரிலேட்டட் கொஸ்டின்ஸ் எதுவும் நீங்க எழுதாதீங்க. ஓகேங்களா? ஸோ வுட் யூ லைக் டு சஜஸ்ட் எனி ஐடியா ஆர் இம்ப்ரூவ்மெண்ட். ஸோ இன்னும் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்கா, இல்ல ப்ராசஸ்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு ஏதாவது நீங்க நினைச்சீங்கன்னா அதையும் நீங்க போடலாம். வுட் யூ லைக் டு அட்டெண்ட் மோர் சச் கோர்சஸ். இன்னும் மேன்மேலும் இந்த மாதிரி சிமிலர் கோர்சஸ் நீங்க அட்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? எஸ் ஆர் நோ அப்படிங்கிற பதில் நீங்க கொடுங்க. வுட் யூ லைக் டு கண்டினியூ டு அட்டெண்ட் அட்வான்ஸ் கிளாஸஸ். அட்வான்ஸ் கிளாஸுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ்ன்னா எஸ் போடுங்க, நோன்னா நோ போடுங்க. டு யூ ரெக்கமெண்ட் யுவர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ். இதை நீங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா இல்லையான்றதையும் நீங்க ஆன்சரா போட்டு இங்க சப்மிட் பண்ணணும். இது ஃபீட்பேக் ஃபார்ம். இது எல்லாருமே ஆல் டிவோட்டீஸ் ப்ளீஸ் சப்மிட் திஸ் இஸ் மை ஹம்பிள் ரிக்வெஸ்ட். ஏன்னா இது எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆல் ஆர் லர்னிங் ஒன்லி. எல்லாருமே கத்துன்றோம். நம்ம வந்து கத்துக்கிற முறை டெய்லி நம்ம வந்து எல்லாருமே வந்து ஞானி இல்லை. ஆனா நம்ம வந்து டெய்லி நம்மளுடைய நாலேஜ் லெவலை பெருக்கிட்டே போறோம் நம்ம. ஆனா தவறுகள் என்பது சில சமயத்துல எல்லார்கிட்டயுமே ஏற்படுறது ஒண்ணு. அதுல வந்து நம்ம வந்து முன்னேற்றங்கள் அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபீட்பேக்கா எடுத்துக்கிட்டு அதை வந்து மாத்திக்கிட்டு போயிடலாம் நம்ம. ஆனா என்னென்ன குட் பாயிண்ட்ஸ் பண்ணியிருக்கிறதையும் நம்ம வந்து அதையும் நம்ம சொல்லணும். சம்வேர் நமக்கு விளக்கங்கள் நிறைய வேணும்னாக்கா அதையும் நீங்க சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபார்ம் வந்து நீங்க வந்து சப்மிட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா திஸ் இஸ் இம்பார்ட்டன்ட் ஒன். நீங்க எல்லாருமே செய்ய வேண்டியது, நீங்க எலிஜிபிள் இருக்கீங்களோ இல்லையோன்றதெல்லாம் இப்போதைக்கு நீங்க மறந்துருங்க. உங்க பேக்ரவுண்ட்ல இருக்கவங்களுக்கு தான் அது தெரியும் நீங்க வந்து எலிஜிபிளா இல்லையான்ட்டு. ஆனா உங்களுக்கு ஒரு கிரைட்டீரியா தெரியும். நிறைய சாப்டர்ஸ்ல நீங்க வந்து 40 மார்க்ஸ் கீழே எடுக்கல, அதாவது எடுத்திருந்தீங்கன்னாக்கா நீங்க என்ன பண்ணுங்க, நெக்ஸ்ட் மந்த் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஒன்லி குவிஸ் மாத்திரம் அட்டன் பண்ணி ட்ரை டு கெட் அட்லீஸ்ட் 12 சாப்டர்ஸ்லன்னா 40 மார்க்குக்கு மேல எடுக்கிறதுக்கு பாருங்க. யூ கேன் அட்டெண்ட் த கிளாஸஸ். ஆப்ஷனல். உங்களுக்கு கிளாஸஸ் அட்டென்ட் பண்றது வேணாது, உங்களுடைய விருப்பம். ஆனா குவிஸ் நீங்க அட்டென்ட் பண்ணி அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் மந்த் மறுபடியும் இதே அட்வான்ஸ் லெவல் அப்ளிகேஷன் வரும். அப்ப நீங்க வந்து ஃபில் பண்ணி, ஐ திங்க் சுமித்ரா ஆராத்யா மாதாஜி இருந்தாக்கா அவங்களுக்கு தான் இது நான் மெயினா சொல்லணும்னு நினைக்கிறேன். எப்பவுமே லைஃப்ல ஹோப் விட்டுறக்கூடாது. அடுத்த மாசம் ஒரு 1 மந்த் கழிச்சு நம்ம மீண்டும் இந்த ஆப்ஷன் வரும். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, இந்த ஃபார்ம் மறுபடியும் வந்து ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. எல்லாருமே இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. நோ இஷ்யூஸ். இட் இஸ் அப் டு பகவான் அண்ட் த டெம்பிள். நாம எழுதியிருக்கக்கூடிய குவிஸ் பொறுத்து அவங்க நமக்கு இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் பண்ண அதுல கிளியரன்ஸ் ஆகிறது இல்லாது அவர் கையில விட்டுடுவோம். டோன்ட் டேக் த ஸ்ட்ரெஸ் ஆன் யூ. ஸோ அது தவறு ஆக்சுவலி. ஸோ அதனால வந்து ரொம்ப யோசிக்க வேண்டாம். ஸோ இங்க வந்து உங்களுடைய இமெயில் ஐடி கொடுங்க, உங்களுடைய நேம் வந்து ஃபுல் நேம் கொடுங்க, மொபைல் நம்பர், கண்ட்ரி. ஸோ இங்க வந்து when did you finish your 18 days. இப்போ நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாருமே வந்து 18 days பண்ணக்கூடியவங்க இந்த ஆப்ஷன் வந்து 15, அதாவது பேட்ச் 15 அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நீங்க வந்து செலக்ட் பண்ணலாம். ஒரு நிமிஷம் இருங்க, இது ரொம்ப என்லார்ஜ் ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம். ஓகே. ஸோ இந்த இதுல வந்து இந்த பேட்ச்ல வந்து 15th பேட்ச்ல இருக்கிறவங்க இப்போ ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்ணவங்க 15, ஆல்ரெடி வேற பேட்ச்ல அட்டன் பண்ணவங்க அந்த பர்டிகுலர் பேட்சை நீங்க செலக்ட் பண்ணுங்க. ஸோ ஆல்ரெடி அட்வான்ஸ் கிளாஸ்ல இருக்கிறவங்க இந்த ஃபார்மை சப்மிட் பண்ண வேண்டியது கிடையாது. யாரு அட்மிஷன் வாங்கணுமோ அவங்க மட்டும்தான் இந்த அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணணும். யுவர் ப்ரிஃபர்ட் லாங்குவேஜ் டு அட்டெண்ட் த லெவல் 2 கோர்ஸ். இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடா, மலையாளம் எல்லாம் இருக்கு. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ அதை நீங்க செலக்ட் பண்ணலாம். ஸோ தமிழ் வேணும்னா தமிழ் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆர் யூ கரண்ட்லி சாண்டிங் 1 ஜபமாலா ரவுண்ட். எஸ்ன்றதுன்ற இந்த பட்டனை வந்து நீங்க செலக்ட் பண்ணணும். ஸோ இது மெயின்லி 1 ரவுண்ட்னா நீங்க ஜபம் பண்ணணும். தட் இஸ் த எலிஜிபிலிட்டி ஃபர்ஸ்ட் கிரைட்டீரியா. அது இருந்தாதான் நெக்ஸ்ட் அப்ளிகேஷன் எல்லாமே உங்களால வந்து ஃபில் பண்ண முடியும்.
1 ரவுண்ட் சாண்டிங் பண்ணாதவங்க வந்து இதுல இருந்து அப்ளிகேஷன் வந்து செலக்ட் பண்ணி அட்லீஸ்ட் இனிமேலாவது நீங்க பண்ணுவீங்கன்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தா அந்த எஸ் பட்டனை செலக்ட் பண்ணி நீங்க போடுங்க. ஸோ சாதனை சார்ட் வந்து நாங்க இன்னும் கரெக்டா கொடுக்கல. ஸோ அது எவ்ரி வீக் சப்மிட் பண்ற அந்த மோட்ல இல்ல அது. பட் தே வில் கிவ் டெம்பிள் கொடுப்பாங்க. அதை நீங்க வந்து டெய்லி என்ன பூஜை புனிஷ்காரங்கள் செய்றீங்களோ அது ரிலேட்டடா தான் இருக்கும். அதை வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணணும். அது நீங்க பண்ணுவீங்களா இல்லையா அப்படிங்கிறதுக்கான எஸ் ஆர் நோ. ஐ அக்ரின்னா எஸ் பண்ணுவேன்னு அர்த்தம். அதையும் நீங்க செலக்ட் பண்ணணும். இது ரெண்டுமே மேண்டேட்டரி. அதுக்கப்புறம் 85% அட்டெண்டன்ஸ் நீங்க அட்டென்ட் பண்ணுவீங்களா கிளாஸஸ் அப்படிங்கறத வந்து கேட்டிருக்காங்க. லைக்லி அன்லைக்லி, அதாவது எஸ் நான் அட்டென்ட் பண்ணுவேன், அன்லைக்லி மீன்ஸ் நான் எனக்கு சான்சஸ் கம்மி, ஏன்னா என்னுடைய ஒர்க் லோட் அப்படி இருக்கும். சில பேர் நைட் டைம் ஒர்க் பண்றவங்க இருப்பாங்க, சில பேர் வந்து ஈவினிங் டைம்ல இருந்து மிட் நைட் வரைக்கும் ஒர்க் பண்றவங்க இருப்பாங்க. அவங்களால வந்து இந்த கிளாஸஸ் அட்டென்ட் பண்ண முடியாம கூட இருக்கலாம். ஏன்னா ஒர்க் லோடு எப்படியோ அதை பொறுத்து தான். ஸோ அப்படிப்பட்டவங்க அன்லைக்லின்னு செலக்ட் பண்ணுவாங்க. ஆனா இது வந்து செலெக்ஷன் கிரைட்டீரியால லைக்லி இருந்தா மட்டுமே உங்களுக்கு வந்து ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த கிளாஸஸ் வந்து ரெக்கார்டட் கிளாஸஸ் கிடையாது. ஸோ நீங்க வந்து புக்கை தான் வாசிக்கணும். அதுக்கப்புறம் வந்து கிளாஸுக்கு வர்றதுக்கு முன்னாடியே சாப்டரை படிச்சுட்டு வரணும். ஸோ நாங்க வந்து அங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லோகமா வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுப்போம். ஸோ நீங்க அந்த பர்பட் வந்து படிக்கணும். அப்போ உங்களுக்கு அது ஈஸியா இருக்கும் நாங்க சொல்லும் போது. ஸோ திஸ் ஆர் ஆல் த திங்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்க வந்து கொஞ்சம் எஃபர்ட் நெக்ஸ்ட் லெவல் இப்போ வந்து கேட்டுட்டு இருக்கீங்க இனிஷியல் ஃபேஸ். நெக்ஸ்ட் லெவல் போகும்போது நம்மளுடைய எஃபர்ட்டும் நமக்கு தேவை. ஸோ அதனால வந்து வெரி லைக்லி அப்படின்னு செலக்ட் பண்ணா அப்ளிகேஷன் கிளியரன்ஸ் உண்டு அப்படிங்கிறது வந்து நான் சொல்றேன். திஸ் கோர்ஸ் ரிக்வயர் வீக்லி சப்மிஷன்ஸ் அசைன்மெண்ட்ஸ் எல்லாமே கொடுப்பானாங்க. அதாவது எப்படி இப்போ கூகுள் ஃபார்ம் கொடுக்குறோம் இல்லையா, கொஸ்டின் இருக்கும், நீங்க ஆன்சர் எழுதணும். ஸோ அது வந்து ஆன்சர் எழுதி அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணணும், அவ்வளவுதான். அதுக்கு மார்க்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ நீங்க ஆன்சர் எழுதி சப்மிட் பண்ணணும். அது ஸோ ஐ அக்செப்ட், நான் பண்ணுவேன் அப்படின்னாக்கா ஐ அக்செப்ட்னு அர்த்தம். நான் என்னால் பண்ண முடியாதுன்னா அதையும் கொடுக்கணும். பண்ணுவேன்னா தான் உங்களுக்கு கிளியரன்ஸ் கிடைக்கும். அதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த புக்ஸ் எல்லாம் உங்ககிட்ட இருந்தா இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து 4 புத்தகங்கள் படிக்க போகின்றோம். ஒன்று பகவத்கீதை, இன்னொன்று ஈஷோ உபனிஷத், மூணாவது வந்து நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், 4வது வந்து நெக்டர் ஆஃப் டிவோஷன்ஸ் சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே உங்ககிட்ட இருந்தா எஸ்ன்னு போடுங்க. உங்ககிட்ட இல்லைன்னாக்கா, அதாவது நீங்க ரெக்கமெண்ட் பண்றாங்க வீக்லி அசைன்மெண்ட்டுக்கு இது. ஸோ நீங்க ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தா ஆல்ரெடி ஐ ஹேவ் அப்படின்ட்டு நீங்க சொல்லணும். அப்புறம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து ஐ அக்ரின்னு போடுங்க. ஜென்ரலி இது வந்து ஜென்ரிக்கா சொல்றது. ஸோ அதனால இதுக்கு வந்து நீங்க ஐ அக்ரி போடுங்க. ஸோ ப்ளீஸ் ரைட் யுவர் கமெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தா இங்க வந்து நீங்க இமெயில் ஐடி எஸ், அதாவது கமெண்ட் நோ கமெண்ட்ஸ் ஏதாவது போட்டு இங்க இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க நம்ம பிரபுவோடது. அந்த மெயில் ஐடிக்கு நீங்க வந்து கொஸ்டின்ஸ் எழுதலாம் கிளாரிஃபிகேஷன்ஸ்க்கு. இதை முடிச்சுட்டு இந்த ஃபார்மை நீங்க சப்மிட் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார் த அட்வான்ஸ் லெவல். சரிங்களா? ஸோ கிருஷ்ணா பிரபு, அதே மாதிரி அந்த பிடிஎஃப் நம்ம வந்து எல்லா குரூப்லயும் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது ஒரு நிமிஷம் போட்டுருங்க. ஹோப் இதுல எந்த டவுட்ஸும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஐ ஹவ் கிளியர்ட் த டவுட்ஸ். எல்லாருமே முன்னாடியே அப்ளை பண்ணியிருந்தா கூட அவங்களும் திரும்பி இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி ஒரு வாட்டி சப்மிட் பண்ணிடுங்க. ஏன்னா கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து லேட்டஸ்ட் அப்ளிகேஷன்ல எடுத்துக்கினாங்கன்னா நமக்கு தெரியாது. ஸோ நீங்க வந்து இப்போ இதை படுத்தி முழுமையா உங்களுக்கு தெரிஞ்சதுனால நீங்க வந்து இதை வந்து இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. வெதர் யூ ஆர் எலிஜிபிள் ஆர் நாட் அதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை. பட் யூ சப்மிட். யூ டோன்ட் டிசைட் யுவர் செல்ஃப் நவ். சரிங்களா? ஸோ ஃபீட்பேக் ஃபார்ம் அண்ட் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபார் த செகண்ட் லெவல் இது ரெண்டுத்தையுமே பண்ணிடணும். ஸோ அந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னாக்கா ஐ திங்க் கிருஷ்ண பிரபு நீங்களே ஷேர் பண்ணிடுங்களா ஒரு வாட்டி, பெட்டர். அது ஒன்று முடிச்சிட்டோம்னா we will be going into the session. பிடிஎஃப் தான் மாதாஜி. பிடிஎஃப் தான், அப்படியே ஷேர் பண்ணிடுங்க நீங்க. ஐ வில் எக்ஸ்பிளைன் இட். டவுன்லோட் பண்ணிட்டேன். ஓகே, ஐ திங்க் சீதாராமன் பிரபு அந்த வாட்ஸ்அப்ல இருக்கும் பாருங்க. என்னோடது இந்த வாட்ஸ்அப்ல கிடையாதுங்க. ஒரு நிமிஷம். நான் எடுத்தாச்சு. எடுத்தாச்சுங்களா? கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. ஓகே. இதுதான் வந்து அந்த பிடிஎஃப். எல்லாருக்குமே நான் இதை போட்டிருக்கேன். அந்த குரூப்ல பகவத்கீதை அட்வான்ஸ் ஓவர்வியூ, அதாவது இதனுடைய ஜிஸ்ட் சம்மரி ஆஃப் த கோர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்ரீ இஸ்கான் மங்களூரு ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா மந்திர்.
ஸோ பாத்தீங்கன்னா புக்ஸ் என்னென்ன கவர் பண்றாங்கன்னா 3 மாடியூல்ஸா கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், இது செப்பரேட்டா வந்து 6 சாப்டரா நம்ம கவர் பண்றோம். ஃபர்ஸ்ட் பகவத்கீதையை, 2வது ஈஷோ உபனிஷத், 3வது நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், 4வது டிவோஷன். இந்த 3 புக்ஸுமே வந்து எல்லாமே வந்து இங்கிலீஷ்ல தான் இருக்கும். ஆனா எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் உங்களுக்கு நாங்க வந்து தமிழ்ல தான் சொல்லுவோம் நாங்க. சரிங்களா? வேதா பேஸ்ல வந்து உங்களுக்கு வந்து சாஃப்ட் காப்பீஸ் இருக்கு. நீங்க உட்காந்து அது கூட இப்ப புக்ஸ் வர வரைக்கும் நீங்க அதுல வந்து படிச்சுக்கலாம். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லைடு. ஸோ கோட் ஆஃப் கண்டக்ட் பாத்தீங்கன்னாக்கா 12 குவிசஸ், 18 சாப்டர்ல 12 சாப்டர்லயாவது நம்ம வந்து 40% மார்க் இருக்கணும். அதுதான் அப்ளிகேஷனுக்கு அப்ளை பண்றதுக்கான இது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டா 12 சாப்டர்ல நீங்க வந்து 40% மேல எடுத்திருக்கீங்கன்னாக்கா அப்ளை பண்ணிடுங்க. இதுல வந்து கோர்ஸ் நான் சொன்ன மாதிரி 85% அட்டெண்டன்ஸ், டைம்லி சப்மிஷன்ஸ், ஒரு வாரமும் அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணணும். சாதன சார்ட் வந்து இன்னும் கொடுக்கல. அது வந்து கேன் யூ ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் ஹவு பேர்ட்ஸ் கேன் ரைஸ் ஹியூமன் ஃபார்ம்? ஓகே, அது நம்ம மாதாஜி பேசுவாங்க. யாரு? நம்ம ராதிகா மாதாஜி சொல்லுவாங்க. ஸோ சப்மிஷன் ஆஃப் சாதனா சார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் பாயிண்ட் 2 and 3 ஆர் டியூ பை ஃப்ரைடே 8 மணிக்கு உள்ள நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். ஃபெயிலியர் டு கம்ப்ளீட் வில் லீட் ரிமூவல் ஃப்ரம் த கோர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது டைம்லி சப்மிஷன்ஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லைட் போங்கம்மா. ஸோ கோர்சஸ் அவைலபிள் இத்தனை லாங்குவேஜஸ்ல இருக்கு. ஸோ இங்க ரெஜிஸ்டர் பண்ற லிங்க்கும் இருக்கு. ஜஸ்ட் இந்த லிங்கை எடுத்து நீங்க டைப் பண்ணா கூட நீங்க வந்து அதுல போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஐ திங்க் வித் திஸ் முடிஞ்சது இல்லைங்களா? எஸ். ஸோ இதுதான் நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண ஃபார்ம். ஹோப் எந்த டவுட்ஸுமே இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ டவுட் இருந்தா மறுபடியும் நீங்க யூடியூப்ல போயிட்டு செக் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு அது ஈஸியா இருக்கும். கம்பேர் பண்ணிட்டு பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம இப்போ செஷனுக்குள்ள போகலாம். ஸோ நாளை ஆயிடுத்து. எஸ், இது மிகப்பெரிய சாப்டர். ஸோ இட் வில் டேக் 1.5 hour ஆகும். ஸோ இன்னைக்கு லாஸ்ட் சாப்டர் மோக்ஷ சந்நியாச யோகம், துறவரத்தின் முழுமை அப்படிங்கிறத வந்து அதை பத்தி தெரிஞ்சிக்கக்கூடிய பகுதி தான் இது. ஸோ பகவான் வந்து என்னென்ன விளக்கங்கள், சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம், அதை பத்தி அந்த பேஸ்ட வந்து நிறைய விளக்கங்கள் இருக்கும் இந்த சாப்டர்ல வந்து. ஸோ நம்ம அதை தான் பார்க்க போறோம், மோக்ஷ சந்நியாச யோகம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு we will enter into the session. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சாலுக்ய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வபதண்டிகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்ச கல்பதாருப்யஸ்ய கிருப சிந்துப்ய ஏவச்ச பதித்னாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். இன்னைக்கு நம்ம லாஸ்ட் சாப்டருக்கு வந்திருக்கோம். நேத்து பார்த்தது நம்ம வந்து ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம், அதாவது நம்பிக்கையினுடைய விசுவாசத்தினுடைய பிரிவுகளை பத்தி பார்த்தோம். நம்ம உணவு வகைகள், 3 குணங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய உணவு வகைகள், தியாகங்கள், அதாவது நாம செய்யக்கூடிய தானங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்களில் இருப்பவர்கள் எப்படியெல்லாம் செய்வார்கள். சோ அதுக்கப்புறம் அசுரர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் செய்யக்கூடிய பக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள்ல சொல்லி இருக்க மாதிரி இருக்காது. அப்படிப்பட்டவர்களுடைய இலக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் கேட்கிறாரு பகவான் கிட்ட நம்ம அர்ஜுனர். சோ ஒருவருடைய நம்பிக்கை, அவருடைய பக்தி வந்து இந்த 3 குணங்களுக்கு ஏற்றார் போல எப்படி இருக்கும் அப்படி அதை பத்தியும் வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் வந்து தவங்கள், உடல் தவம், வாக்குத்தவம், மனத்தவம், இத 3 பத்தியுமே நம்ம தெரிஞ்சிட்டோம். அதுவும் இந்த 3 குணங்களுக்கு ஏற்ற மாதிரி போகும்பொழுது எப்படி இருக்குன்றதையும் பார்த்தோம். தானங்கள் இந்த 3 குணத்தில் இருப்பவர்கள் எப்படி செய்வார்கள் என்பதையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் நாம தானங்கள், தர்மங்கள் எது செஞ்சாலுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓம் தத் சத் யஜ்ஞங்கள்லாம் செய்யும் போது சொல்லும் போது அது பகவானுக்கு போய் சேர்கிறது அப்படின்ட்டு தத் சத். சோ அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளுடைய இந்த ரஜோகுணத்துக்கும் சரி தமோகுணத்தில் இருக்கக்கூடிய செய்யக்கூடிய எந்த ஒரு யாகங்களும் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு இந்த வாழ்க்கையிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா உபயோகமற்றது அப்படிங்கிறதையும் வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார். அது அசத் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கார். ஓம் என்பது நம்ம பகவானுடைய
முதல், அதாவது அந்த ரூபத்திலையும் பகவானை நாம் காண்கின்றோம். ஓங்கார ஸ்வரூபம் கூட பகவான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கோம். தத் என்பது வந்து பூரணம், அதாவது முழுமை, அப்சல்யூட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அத வந்து தத் முழுமையானது. நாம் எல்லாருமே குட்டியா, அதாவது அவர்கிட்ட இருந்து வந்தவங்க நம்ம வந்து. ஆனா முழுமையான இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான், அவர் தான் அது. சத் என்பது உண்மை. ஸோ அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்ட்டு நம்ம இங்கிலீஷ்ல கேட்டிருப்போம் இல்லைங்களா, அதுதான் அது. இது ஓம் தத் சத் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஸோ எதை செஞ்சாலுமே நம்ம அதை சொல்லி செய்யும் பொழுது அது அனைத்துமே பகவானுக்கு அர்ப்பணம் ஆகிறது அப்படிங்கறது வந்து சொல்லியிருக்கார். இது வந்து சம்மரி ஆஃப் த 17th சாப்டர். ஸோ 18th சாப்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் வந்து பகவான் கிட்ட வந்து அர்ஜுனர் கேட்கிறாரு. ஸோ நாம எதை செய்வதால், அதாவது நாம வந்து இந்த பந்தங்களில் இருந்து நாம விடுபடுவோம் அப்படிங்கறத பத்தியும் வந்து கேட்கிறாரு. ஸோ 5 விதமான செயல்கள் நாம் என்னென்ன செய்யறோம் அப்படிங்கறது வந்து இந்த உலகத்துல அப்படிங்கிறது பகவானும் விளக்குகிறார். அதுவும் இந்த 3 குணங்கள்ல வந்து செய்யக்கூடிய செயல்கள், அதாவது நாம் செய்யக்கூடிய செயல்கள், நம்ம எடுக்கக்கூடிய அதாவது டிசிஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தீர்மானங்கள், இது எல்லாத்தையும் வந்து சொல்ல போறார் பகவான். பியூரிஃபிகேஷன் த்ரூ வர்ணாசிரம தர்மம். ஸோ நாம செய்யக்கூடிய செயல்கள் வந்து நம்ம வர்ணாசிரம தர்ம பிரகாரம் நம்மள நாம எப்படி வந்து உன்னத நிலைக்கு எடுத்து செல்வது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்க போறோம். பிரம்மன் பிளாட்ஃபார்ம், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் நம்ம. பியோர் பக்தி, பிரம்மன் என்பது பாத்தீங்கன்னாக்கா இந்த தோன்றாத அருவத்தை வந்து நம்ம வந்து அதாவது வழிபடக்கூடிய அந்த முறைகள்ல தான் ஹையஸ்ட் லெவல்ல போகிற அந்த பகவானை வந்து அந்த ரூபத்துல மட்டுமே பார்த்து வழிபடக்கூடிய அந்த தன்மை தான் பிரம்மன் பிளாட்ஃபார்ம் ஆக்சுவலி. ஆனா பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உருவ வழிபாடு தான் எப்பொழுதுமே. நம்மளால வந்து பகவானை நேர பார்த்து மட்டும்தான் நமக்கு வந்து அதுதான் இமிடியேட்டா நம்மளால அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய அந்த இது தன்மை, அதுதான் பக்தனுடைய இது. ஸோ பியோர் பக்தி, ஆக்டிங் இன் கிருஷ்ண கான்சியஸ்னஸ். அதுக்கப்புறம் வந்து கன்க்ளூஷன், இத்தனையும் எல்லாத்தையுமே சொல்லிட்டு பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்வாரு, இது வரைக்கும் உனக்கு நான் எல்லா ஞானத்தையுமே சொல்லியிருக்கேன், ஆனா இப்பயும் உனக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். நீ வந்து நான் சொன்னபடி நீ வந்து செஞ்சேன்னா உனக்கு இந்த பாவங்களில் இருந்தோ பந்தப்பட மாட்டாய். ஆனா நீ வந்து நான் சொன்னதை வந்து செய்யாம உன் வழியிலே நீ செல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இறுதியில நீ வந்து மீண்டும் அதே செயலை தான், நீ போர் புரிய வேண்டும் என்ற அந்த நிலைமைக்கு தான் தள்ளப்படுவாய். அதனால வந்து இப்போ உனக்கு ஆப்ஷன் அதுதான். ஸோ நீ வந்து போர் புரிய போகின்றாயா, இல்லை வந்து நீ வந்து முன்னாடி டிசிஷன் எடுத்த மாதிரி சன்னியாசத்துக்கு போக போறியான்றதையும் வந்து பகவான் கொடுப்பார். அதுக்கப்புறம் வந்து அர்ஜுனர் சொல்வாரு, பகவான் நீங்க சொன்னதை தான் நான் செய்வேன் அப்படிங்கிறதையும் வந்து அவர் வந்து எடுத்துட்டு செய்வார் ஆக்சுவலி. ஸோ அந்த டிசிஷன் ஃபைனலா வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சஞ்சயன் கூட சொல்லுவான், இந்த மாதிரி இந்த உரையாடலை வந்து நான் கேட்டேன், அது எல்லாத்தையுமே வந்து கன்க்ளூஷன் பார்ட்ல வரும் ஆக்சுவலி. ஸோ இதுதான் வந்து இந்த சாப்டர். டோட்டலி 78 ஸ்லோகங்கள் ஆக்சுவலி இருக்கிறது, பிக்கெஸ்ட் சாப்டர். ஸோ மோஸ்ட்லி 8:20 8:30 ஆயிடும் இன்னைக்கு இந்த செஷன் முடியறதுக்கு. ஸோ ப்ளீஸ் பி பேஷன்ஸ். ஸோ இதுல வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு. ஸோ ப்ளீஸ் ட்ரை டு இருந்துட்டு போங்க, 8 மணி ஆன பிறகு கிளம்பிடாதீங்க. ஸோ தட்ஸ் வாட் மை ரிக்வெஸ்ட். எஸ். ஓம் ஸ்ரீ பகவதே वासुदेवाय नमः। अथाष्टोदशोऽध्यायः। अर्जुन उवाच सन्न्यासस्य महाबाहो तत्त्वमिच्छामि वेदितुं त्यागस्य च ऋषिकेश पृथक् केशिन सूदन। எஸ். இந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா சந்நியாசத்தை பற்றியும் அதுக்கப்புறம் வந்து நாம வந்து தியாகசியம், அதாவது தியாகங்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம செய்யக்கூடிய தவங்கள், இத பற்றியும் வந்து இதனுடைய நோக்கம் என்னவாக இருக்கும் அப்படிங்கறத பத்தி வேதத்துல வந்து எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்ற பத்தி கேட்கிறார். யாரு? அர்ஜுனர். கேஷி என்னும் அசுரனை அளித்த அதாவது கேசவா. கேசவா என்பது பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு இன்னொரு நாமம். சோ இந்த குதிரை வடிவத்துல இருக்கக்கூடிய அந்த அசுரனை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான், அதாவது கிருஷ்ண உருவத்துல வந்தப்ப அவர் நிறைய அசுரர்களை வந்து வதம் செஞ்சார். தட் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் ஹிஸ் அவருடைய கடமை. இந்த உலகத்துக்கு அந்த கிருஷ்ண அவதாரத்துல வரும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு நாட் ஓன்லி தர்மத்தை மாத்திரம் ஸ்தாபிப்பது என்றது கிடையாது, அலாங் வித் தட் நிறைய அசுரர்களை வந்து வதைத்திருக்கிறார் பகவான். அதை நம்ம தெரிஞ்சிருக்கோம். சோ பலம் பொருந்திய உடையவனே அர்ஜுனா, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். கேசி என்னும் அசுரனை கொன்றவரே புலன்களின் அதிபதியேன்ட்டு அர்ஜுனன் வந்து சொல்றார் ஆக்சுவலி. சோ எனக்கு இதனுடைய இலக்கு என்ன, தியாகத்தினால் வரக்கூடிய இலக்கு என்ன, சந்நியாசத்தினுடைய இறுதி நோக்கு என்ன? சோ இரண்டுமே வந்து பகவானை சேர்வதுதான். அது நமக்கு தெரிஞ்ச ஒன்று. அதாவது எல்லாருமே சந்நியாசத்துக்கு போக முடியாது இல்லைங்களா. நம்ம எல்லாருமே வந்து கடமைகளை வந்து உதறிட்டு நம்ம வந்து சந்நியாசம் வாங்கிக்க முடியாது. ஏன்னா நமக்குன்னு இருக்கக்கூடிய ஃபேமிலி எல்லாத்தையும் நம்ம
ரட்சணை பண்ண வேண்டியது. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய செயல்கள்ல நாம ஈடுபட்டிருந்தாலும் அதனுடைய பலன்களை நாம வந்து பற்றுக்கொள்ளாமல் போனால் நாம வந்து பந்தப்பட மாட்டோம். அததான் முதலிருந்தே பகவான் சொல்லிட்டு இருக்காரு. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. சோ அதுதான் வந்து முதலிருந்து சொல்றார் பகவான். அதனால வந்து அப்படிப்பட்டது என்னன்னாக்கா தியாகம் என்பது பலன்களை நம்ம வந்து எதுவுமே எதிர்பார்க்காம நம்ம கடமையை செய்தல் ஆக்சுவலி. சோ தியாகம் என்பது என்னது, இங்க நம்ம வந்து செய்யக்கூடிய யாகங்கள். சோ அதாவது தவங்கள், இது எல்லாத்தையுமே வந்து சொல்ற இல்லையா, போன இதுல படிச்சோம். தவங்கள், மூன்று விதமான தவங்கள், யஜ்ஞங்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தானங்கள். இது மூன்றுமே வந்து தியாகத்தின் கீழே தான் வர்றது ஆக்சுவலி. சோ அது எல்லாமே நம்மளுடைய கடமைகள் தான், அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், நெக்ஸ்ட் செகண்ட். श्री भगवानुवाच काम्यानां कर्मणां न्यासं सन्न्यासं कवयो विदुः सर्वकर्म फलत्यागं प्राहुस्त्यागं विचक्षणाः. ஸோ இப்போ வந்து அறிஞர்கள், படித்த அறிஞர்களும் சரி, சில முனிவர்கள் சொன்னதை வச்சு பேஸ் பண்ணி கூட பகவான் 2-3 ஸ்லோகத்தை சொல்கிறார் ஆக்சுவலி. சோ ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல். அதாவது இந்த பௌதீக உலகத்துல செய்யக்கூடிய எந்த செயலுமே வந்து ஜட ஆசைகளோட தான் இருக்கிறது. ஆனா ஆசையை விடுத்து நம்ம அந்த செயல்களை செய்ய வேண்டும். அதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. சோ ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகிறது. சோ முற்றிலும் எல்லாத்தையுமே துறந்துறது, ஃபேமிலி கிடையாது, எதுவும் கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் தான் வந்து சந்நியாசம். மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துரத்தல் என்பதும் தியாகம் என்று அறிஞர்கள். இது டெஃபனிஷன். தியாகத்துக்கான டெஃபனிஷன் ஒண்ணு, சந்நியாசத்துக்கான டெஃபனிஷன் ஒண்ணு. சோ எப்படி டிஃபைன் பண்ணியிருக்காரு. சோ எல்லாத்தையுமே துறக்கிறது வந்து சந்நியாசம், ஆனா செயல்களின் பலன்களை துறப்பது என்பது தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர் என்று பகவான் வந்து சொல்லியிருக்காரு. எஸ். त्याज्यं दोषवदित्येके कर्म प्राहुर्मनीषिणः यज्ञ दान तप कर्म न त्याज्यमिति चापरे. எஸ், தோஷம் ஆக்சுவலி. நாம பலன் நோக்கு செயல்களை செய்யும் பொழுது அது நமக்கு தோஷம் ஆகி விடுகிறது. ஏன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் ஏதோ ஒரு குற்றம் என்பது இருக்கிறது, நமக்கு தெரியாது. ஏன்னா அதுல நம்ம பற்று வச்சப்போ அதனுடைய பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் பாயிண்ட்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த நெகட்டிவ் பாயிண்ட்ல வந்து நமக்கு வந்து பாவ விளைவு வந்து நமக்கு வந்து பந்தப்பட்டு விடுகிறது. ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் ஒரு குற்றம் என்பது கண்டிப்பாக இருக்கிறது. இந்த பௌதீக உலகத்துல வந்து நம்ம செய்யக்கூடிய செயல்கள் ரைட்டா தப்பான்னு ஜஸ்டிஃபை பண்றதுக்கு நமக்கு வந்து தெரியறது கிடையாது. சோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம தெரியாம செய்யக்கூடிய சில தவறுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு அது குற்றமாக வந்து சேர்கின்றது. அந்த குற்றங்கள் வந்து நமக்கு பாவமாக ஆகுவதால் அது எல்லாமே நம்ம வந்து will get bonded to us. அது நமக்கு லிங்க் ஆயிடும் அது ஆக்சுவலி. அதனாலதான் எல்லாவித பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ண வேண்டும். சோ எப்பவுமே வந்து பலநோக்கு செயல்கள் மேல பற்று இருக்கவே கூடாது. உன்னுடைய கடமையாக இருந்தாலும் அதை பக்தி கொண்டு பகவான் நமக்கு இந்த ஜென்மத்துல கொடுத்த கைங்கரியம் இது செய்யணும். எஸ், செய்யலாம். சோ மிச்சம் எல்லாத்தையும் பகவானுக்கு ஒப்படைச்சிடலாம், நமக்கு தேவையே இல்லாது. பலன் எல்லாமே இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஒரு இது எப்படின்னாக்கா நாம வந்து பகவானை வந்து வணங்கும் பொழுது பக்தி என்பது, பக்திக்கும் சரணாகதிக்கும் பாத்தீங்கன்னாக்கா அதாவது வித்தியாசம் இருக்கு. என்னென்ன வித்தியாசம்னாக்கா சரணாகதி என்பது நாம மனசளவுல பகவானுக்கு நம்மளை சமர்ப்பிக்கும் பொழுது நம்மளை எப்படி எடுத்துட்டு போனோன்ட்டு பகவான் வந்து கைட் பண்ணுவாரு. ஆனா அதே வந்து பக்தி செலுத்திட்டே இருக்கும்போது ஒன்லி பக்தியில பாத்தீங்கன்னாக்கா we will be defining. நாம தான் வந்து ஒன்லி பக்தி. சரணாகதி வரணும். சரணாகதி வந்த பிறகு பக்தி வந்தா அது ரொம்ப அது வந்து எப்பவுமே எலிவேஷனுக்கு போகும். ஆனா ஒன்லி பக்தி மட்டுமே பண்ணிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், தட் வில் நாட் லீட் டு த எலிவேஷன். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மள நாமளே காப்பாத்திக்கிறதுக்கான முயற்சிகள் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். ஆனா வந்து பகவானுக்கு முழுமையாக சரணடைந்து விட்டால் ஆப்வியஸ்லி நம்ம செய்யக்கூடிய பக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு அது மிகவும் ஈஸியாக ஆயிடும். ஏன்னா டென்ஷன் எல்லாம் பகவான் ஏத்துக்குவார், நாம ஏத்துக்க வேண்டியதே இல்லை. பக்தி மட்டுமே வச்சுட்டு இருந்தாக்கா டென்ஷனும் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கோம், பக்தியும் செஞ்சுட்டே இருப்போம், ரெண்டுமே போயிட்டு இருக்கோம். டியூவாலிட்டிஸ்ல நம்ம மாட்டிண்டு கஷ்டப்பட்டுட்டே இருப்போம். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லாவித பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் கூறுகின்றார்கள். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவம் இது மூன்றத்தையுமே நம்ம என்னைக்குமே துறக்க கூடாது. இது நமக்கு உன்னத நிலையை நம்ம எட்டுவதற்காக இருக்கக்கூடிய இந்த மூன்றுமே வந்து நம்ம செய்யணும். இன்னொன்னு மனதை வந்து தூய்மைப்படுத்துவதும் இது மூன்றும் தான். யாகம், தாவம், தானம் மற்றும் தவங்கள். சோ தவங்கள் அந்த மூன்று, வாக்குத்தவம், மனத்தவம் மற்றும் அதாவது இன்னொன்னு என்ன உடல் தவம். இந்த மூணுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா
நமக்கு உன்னதத்தை கொடுக்கிறது அப்படிங்கறதும் தெரிஞ்சுக்கணும். சோ யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள், அதாவது முனிவர்கள், ரிஷிகள் வந்து கூறுகிறார்கள் அப்படின்றத வந்து பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காரு. எஸ். यज्ञदान तपः कर्म न त्याज्यं कर्म कार्यमेव तत् यज्ञोदानं तपश्चैव पावनानि मनीषिणाम्. எஸ். இந்த யஜ்ஞ தானம் செயல்கள் வந்து எப்பொழுதுமே நம்ம துறக்க கூடாது, அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையிலே பாத்தீங்கன்னாக்க யாகம், தானம் மற்றும் தவம் வந்து மிகச் சிறந்த ஆத்மாக்களை கூட தூய்மைப்படுத்துகின்றனர். அதாவது பாத்தீங்கன்னா ரிஷி முனிகளை கூட பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கும் தூய்மை ஏற்படுது வந்து இந்த யாகங்களாலும் தானங்களாலும் தவங்களால தான். சோ அதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து பகவான் சொல்லியிருக்கார். இங்க வந்து இந்த பிக்சர்ல இருக்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தக்ஷனுடைய யாகம். சோ அது வந்து முழுமை பெறாத யாகமாயி அதுக்கப்புறம் வந்து அந்த ஆட்டுத்தலையோட தான் வந்து அந்த யாகத்தை வந்து முடிப்பார் தக்ஷன். ஆக்சுவலி பிரஜாபதின்ட்டு கூட அவருக்கு இன்னொரு நாமம் உண்டு. சோ அதாவது பிரம்மருடைய மகன், ஆக்சுவலி ஒன் ஆஃப் த சன்ஸ். எஸ். 6th வாசிங்க. एतान्यपि तु कर्माणि संघं त्यक्त्वा फलानि च कर्तव्यानीति मे पार्थ निश्चितं मदमुत्तमम्. எஸ். இங்க பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தரை வந்து நீர்ல இருந்து காப்பாற்றுகிறார். சோ அங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த காப்பாற்றுபவரிடம் இந்த காப்பாற்றுகிற இந்த மனிதருக்கு எந்த எதிர்பார்ப்புமே இருக்காது இல்லைங்களா? அவரை ரட்சிக்கணும்ன்ற அந்த மனசு மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரிதான் நம்மளுடைய செயல்கள் எதுவா இருந்தாலுமே அது வந்து அதுல எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம செய்யணும். சோ பலன் வந்து பகவான் கொடுப்பார். அதையே நம்ம அதை பத்தி யோசிக்கணும். நம்ம கடமைகளை நம்ம செய்வோம், பக்தியோடன்னு செய்யணும். இத்தகு செயல்கள் அனைத்தும் பற்றுதல் இருந்து எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். சோ இதுவே எனது முடிவான அபிப்பிராயம் அப்படின்னு வந்து பகவானும் சொல்றாரு. ஆக்சுவலி கர்த்தவ்யம் அப்படின்னாலே கடமை ஆயிடுதுங்க. சோ நம்மளுடைய டியூட்டிஸ், பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸா நம்ம அதை பண்ணணும்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்றார். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா 7, 8, 9 ஸ்லோகம் 3 ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸை பத்தி தான் வந்து சொல்லியிருக்கு. சோ அதாவது எந்தெந்த பிரிஸ்கிரைப் டியூட்டிஸா இருந்தாலும் இந்த அதாவது இப்படிப்பட்ட குணாதிசயம் இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்க அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்காரு. சோ ஒரு அறியாமை என்னும் அந்த குணாதிசயத்தோடு இருக்கக்கூடியவர்கள், அதாவது தமஸ் குணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து இந்த கடமை எது கடமை அல்ல அப்படிங்கிறதே அவங்களுக்கு வந்து தெரியாது. அதனால ஏன்னா அவங்க மாயையிலே கட்டுண்டு இருப்பவர்கள். அதனால கடமை செய்வதற்கு அவர்களுக்கு வந்து அந்த ஞானம் வந்து இருக்காது. சோ ஆனா வந்து மோட் ஆஃப் ஃபேஷன், அதாவது ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா தங்களுடைய கடமைகளை செய்வதற்கு அதை வந்து தள்ளி போட்டுருவாங்க. பயத்தினால் வந்து செய்ய மாட்டார்கள். சில பேர் வந்து டிஃபிகல்டிஸ், என்ன கஷ்டம் வருமோ அது எப்படி நம்ம வந்து ஃபேஸ் பண்றது அப்படிங்கிற அந்த ஃபியர்னாலே வந்து இந்த ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவர்கள் வந்து தனக்கென்னு கொடுத்த கடமைகளை வந்து தவிர்த்து விடுவார்கள். ஆனா மோட் ஆஃப் குட்னஸ், சத்வகுணத்துல இருக்கக்கூடியவங்க வந்து அதை தன்னுடைய கடமையாக எடுத்து செய்வார்கள் என்று பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை இந்த மாதிரி குணாதிசயங்கள் இருக்கக்கூடியவங்க எப்படி செய்வாங்க அப்படிங்கறத பத்தி சொல்லியிருக்காரு பகவான். எஸ். 13, 14 வாசிங்க மாதாஜி. பஞ்சைதானி மகாபாஹோ காரணானி நிவோதமே சாங்கியே கிருதாந்தே புரோக்தானி சித்தியே சர்வகர்மணாம். 14 அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணம் ச பிருதக்விதம் விவிதாश्च பிருதக் சேஷ்டா தெய்வம் சைவாத்ர பஞ்சமம். எஸ். அதாவது ஒருவர் செய்யக்கூடிய செயல்கள் வந்து நாம் தான் செய்யறோம்னு நினைச்சுக்கவே கூடாது எப்பொழுதுமே. ஆனா எதனால செயல்படுகின்றோம் அப்படிங்கறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். பகவான் அதுதான் வந்து 5 காரணங்கள் இருக்கு, அதை இப்பொழுது உனக்கு நான் சொல்கின்றேன்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்றாரு. ஆக்சுவலி அதாவது செயலுக்கான இடம் எது? இந்த உடல், இந்த கஷேத்திரம். இந்த கஷேத்திரத்துக்கு அதிபதி யாரு? கஷேத்திரஜன். அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மேல ஒரு பரமாத்மா. இந்த 3மே நமக்கு தெரியும். செய்பவன் யாரு? இந்த ஆத்மா, ஆத்ம ரூபத்துல இருக்கக்கூடிய இவன் வந்து இந்த உடல்ல வந்து ஜீவிச்சாதான், ஆக்டிவ் மோட்ல போனாதான் இந்த மனசு, இந்த புலன்கள், இந்த இன்டெலிஜென்ஸ் எல்லாமே உபயோகப்படுத்தப்பட்டு செயல்கள் வந்து செய்யப்படுகின்றன இல்லைங்களா? பல்வேறு புலன்கள், அதாவது கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், இது எல்லாமே வந்து செயல்படுகின்றன. பலதரப்பட்ட முயற்சிகள். சோ நாம செய்யக்கூடிய முயற்சிகள், அதாவது மனதால வந்து நினைச்சு நம்ம ஆக்ஷன்ஸா எடுத்துட்டு வரோம் இல்லைங்களா, அது கர்மங்கள். இறுதியாக பரமாத்மா. இவை அனைத்துமே வந்து செயலுக்கான 5 காரணங்கள் ஆகும். ஒருவர் செய்யக்கூடிய கர்மங்களுக்கு காரணம் வந்து இந்த 5 தான் அப்படிங்கறத வந்து நாம வந்து தெரிஞ்சுக்கணும். எஸ். நெக்ஸ்ட் 16 வாசிங்க மாதாஜி.
तत्रैवं सति कर्तारमात्मानं केवलं तु यः पश्यत्यकृतबुद्धित्वान्न स पश्यति दुर्मतिः. எஸ் துர்மதிஹி, அதாவது அறிவுடையவன் அல்ல அப்படிங்கறது சொல்றாங்க. நானே என் அனைத்து செயல்களுக்கும் காரணம் அப்படின்னு கருதுபவன் வந்து உண்மையிலே வந்து அறிவுடையவன் அல்ல அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தின் வழியா நம்ம தெரிஞ்சுக்க போறது. சோ செயல்கள் எப்படி செயல் அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எப்படி உருவாகிறது அப்படிங்கிறது தான் இந்த 5 காரணங்கள் நாம இங்க பார்த்தோம் இல்லைங்களா. கஷேத்திரம் செய்பவன், கஷேத்திரம் கஷேத்ரஜ்ஞன், அதுக்கப்புறம் வந்து கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள், அதுக்கப்புறம் பலதரப்பட்ட முயற்சிகள், இது மனதாலையும் அறிவாலையும் உண்டாக்கப்படுபவை, இறுதியாக பரமாத்மா. இத்தனையும் இந்த 5 தான் நமக்கு ஒரு செயலை செய்வதற்கான காரணம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சிட்டோம். அப்படி தெரிஞ்சின்ற பிறகு இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது அப்படிங்கறத வந்து பகவான் கிளியரா சொல்லிட்டார். அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல அப்படின்னா ஞானத்துல அவங்க வந்து ஹையஸ்ட் லெவல் கிடையாது அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த பேசிக் ஞானம் கூட அவங்களுக்கு இல்ல அப்படிங்கறது வந்து பகவான் வந்து சொல்லியிருக்காரு இந்த ஸ்லோகத்தின் மூலியமாக. எஸ் 18 வாசிங்க மாதாஜி. ஞானம் ஞேயம் பரிஞாதா த்ரிவிதா கர்ம சோதனா கரணம் கர்ம கர்த்தேதி த்ரிவித கர்ம சங்கிரஹ. எஸ் அறிவு, அதாவது நாம யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் அறிவு. நான் ஒரு ஆத்மா, உடல் அல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது அறிவு. அறியப்படும் பொருள் யாரு? பகவான் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம பரமாத்மா சுரூபத்தில் நம்ம ஹிருதயத்துல உட்கார்ந்து இருக்கிற பகவானை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த உடல், ஆன்மா மற்றும் இந்த பரமாத்மாவுக்கு என்ன சம்பந்தங்கள், இந்த 3க்கும் ரிலேட்டடா கஷேத்திரம் கஷேத்ரஜ்ஞ சம்பந்தம் என்ன, அந்த பரமாத்மாவோட என்ன சம்பந்தம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். அறிபவன் யாருன்னா நாம தான், நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு உயிர்வாழியும் தெரிஞ்சுக்கிறது அந்த கஷேத்ரஜ்ஞன் தான் அறிபவன். ஆகிய இந்த 3மே வந்து செயலை தூண்டுபவை. சோ மெயின் காரணம் பாத்தீங்கன்னாக்கா அறிவு, அதாவது ஞானம், நேயம், அப்புறம் வந்து கஷேத்ரஜ்ஞன். இந்த 3ம் தான் வந்து ஒரு செயலை தூண்டுபவை. நம்ம ஒரு செயலை செய்யணும்னு வந்து தூண்டுறது யாருன்னா இந்த 3ம் தான். அதாவது பரமாத்மா வந்து நம்ம ஜீவாத்மாவை வந்து ஆக்டிவா வச்சிருக்கிறது. ஆனா இந்த கஷேத்ரஜ்ஞன் தான் என்ன பண்றான், அதாவது இந்த மனம் என்பவது பாத்தீங்கன்னாக்கா அதை உபயோகப்படுத்து, மனம், இந்த புலன்கள், அதுக்கப்புறம் இந்த இன்டெலிஜென்ஸ் அறிவை உபயோகப்படுத்தி அவன் வந்து செயலை வந்து செய்கின்றான். சோ இந்த 3 மட்டும்தான் செயலை தூண்டுபவை. அதாவது யார் இன்வோக் பண்றாங்க அப்படிங்கறது வந்து நம்ம வந்து சொல்லியிருக்காரு. புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை. கிரியேஷன் ஆஃப் த ஒர்க், அதாவது கர்மங்களை எப்படி வந்து கிரியேட் பண்றோன்றது புலன்கள் தான் வந்து கிரியேட் பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து என்ன கர்மம் அப்படிங்கிறது கர்மம் தான் அது சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் செய்பவன் யாரு? கஷேத்ரஜ்ஞன். இந்த 3ம் வந்து ஒரு செயலை வந்து உண்டாக்குபவை. தூண்டுபவை என்பது அது செய்யணும்னு மனசு வருது பாருங்க, அதுதான் தூண்டுதல் ஆக்சுவலி. ஆனா அது ஆக்ஷனுக்கு கொண்டு வர்றது தான் வந்து உண்டாக்குபவை அப்படிங்கறது பொருள் ஆக்சுவலி. எஸ். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து ஒரு 20-30 ஸ்லோகங்களே வரும். ஸோ 3 குணங்களுக்கு ஏற்றாற் போல நீங்களே உங்களை வந்து வேல்யூவேஷன் பண்ணிக்கணும். இந்த சாப்டர்ல நம்ம எந்த ரகத்துல இருக்கோம் அப்படிங்கிறது வந்து அடுத்தவர்களை நம்ம எவாலுவேஷன் செய்ய வேண்டாம். அது நமக்கு எந்த விதத்திலுமே உபயோகப்படாது. நம்மள நம்ம எவாலுவேஷன் பண்ணிக்கிட்டாக்கா நம்ம எந்த இடத்துல வந்து நம்ம வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தேவை அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். அதுக்காக தான் இப்ப வரக்கூடிய இந்த சாப்டர்ல வந்து நீங்க ஒரு பென்சில் பக்கத்துல வச்சுக்கோங்க. ஸோ இந்த விளக்கங்கள் கொடுக்கும்போது நாம எந்த குணத்துல இருக்கோன்றது வந்து அதுக்கேற்ற மார்க்ஸ் போட்டுனே போங்க. ஸோ 3 மார்க் பாத்தீங்கன்னாக்கா ஸோ அது வந்து தமஸ் குணத்துக்கு வரும். அதாவது மிக குறைவானது மற்றும் 3 மிக உயர்ந்தது. மிக உயர்ந்தது வந்து 3, அதாவது சத்துவ குணத்துல இருக்கீங்கன்னு நினைச்சீங்கன்னாக்கா 3 போட்டுக்கோங்க. ரஜோகுணத்துல இருந்தா 2ன்னு போட்டுக்கோங்க. தமஸ் குணத்துல இருந்தீங்கன்னாக்கா 1ன்னு போட்டுக்கோங்க. சரிங்களா? அதாவது இத்தனை மார்க்குகள். ஸோ அது நீங்களே எவாலுவேஷன் பண்ணிக்கோங்க. எஸ். 19, 20, 21, 22. ஞானம் கர்ம ச கர்த்தா ச த்ரிதைவ குணபேததः प्रोच्यते गुणसंख्याने यथा वच्छृणुतान्यपि सर्वभूतेषु येनैकं भावमव्ययमीक्षते अविभक्तं विभक्तेषु तज्ज्ञानं विद्धि सात्विकम् पृथक्त्वेन तु यज्ञानं नानाभावान् पृथग्विधान् वेत्ति सर्वेषु भूतेषु तज्ज्ञानं विद्धि राजसम्. 22 வரைக்குமா? यत्तु कृत्स्ने वदैक स्मिन् कार्ये सत्यमहैतुकं
अर्थत्वार्थ वदल्पं च तत्तामस उदाहृतम्. எஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 19th ஸ்லோகத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, இந்த ஜட இயற்கையினுடைய 3 குணங்களுக்கு ஏற்ப தான் நம்ம எல்லாருமே செயல்படுகின்றோம். நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ், நம்ம கர்மங்கள், இந்த கஷேத்ரஜன், இவன் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இந்த 3 வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை என்னிடம் இருந்து கேட்பாயாக அப்படின்னு சொல்ல போறாரு. அதாவது செயல் எப்படி செய்கின்றோம் அப்படிங்கிறத பத்தி நாம இனிமே பேச போகின்றோம் சொல்லியிருக்காரு. சத்துவ குணத்துல இருந்தா எப்படி இருக்கும், ரஜோ குணத்துல இருந்தா எப்படி இருப்பாங்க, தமஸ் குணத்துல இருந்தா எப்படி இருப்பாங்கன்றது. சோ சத்துவ குணத்துல இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னாக்கா உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் நாம் எல்லாருமே பகவான் கிட்ட இருந்து வந்தவங்க. 84 லட்சம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்பீஷீஸ்ல இருக்கும் அப்படிங்கிற இந்த உலகத்துலன்னு சொல்லியிருக்கோம். ஆனா அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவ குணத்தில் இருப்பதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா படைக்கப்படும் போது எல்லாருமே பகவான் கிட்ட இருந்து நம்ம வந்தவங்க. அழிவுறும் போதும் எல்லாமே பகவான் கிட்ட போயிட்டு நம்ம அடைக்கலமானாலும் மீண்டும் படைக்கப்படும் பொழுது எப்படி இருந்தோமோ அப்படியே நம்ம திரும்பி வரதான் போகின்றோம் இல்லையா? சோ எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்ம ரூபத்துல வந்து எல்லாருமே ஒண்ணுதான் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம அதுதான் மிக முக்கியமான ஒன்று. சோ ஒவ்வொரு உயிர்வாழிலையும் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஜீவாத்மா என்பது பாத்தீங்கன்னாக்கா சமமான ஒன்றுதான் அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவ குணத்துல இருக்கக்கூடிய அறிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே அறிவு பாத்தீங்கன்னாக்கா வெவ்வேறு உடல்களில் இருக்கக்கூடிய வெவ்வேறு உயிர்கள், இப்ப என்னுடைய உயிர் வேற, உங்களுடைய உயிர் எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் டிஃபரெண்ட் வெரைட்டி அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோ குணத்துல இருக்காங்கன்றதுதான் அது. எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக, உயிர்வாழிகளே டிஃபரெண்ட் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. அதாவது ஆத்ம ஞானத்தை அறியாதவர்கள், ஆத்ம ரூபம் வந்து காமன் தான், அது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ எல்லாருமே அவர்கிட்ட இருந்து வந்தவங்க. காமனான ஆத்ம ரூபம் இந்த உடல்ல தான் நமக்கு வேற, ஒவ்வொருத்தருமே யூனிக்கா இருக்கும் நம்ம இந்த உடலால. ஆனா ஆத்ம ரூபத்துல எல்லாருமே வந்து ஒரே மாதிரியா தான் இருப்போம். நம்மளுடைய சுபாவங்கள் அதுக்கு ஏற்றாற் போலதான் நம்ம வந்து செயல்படுகின்றோம். அதற்கேற்ற மாதிரிதான் நம்மளுடைய உருவங்கள் வருகிறது. ஆனா ஆத்ம ரூபத்துல எந்த டிஃபரன்ஸுமே கிடையாது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ ஆனா அது வெவ்வேறமா நினைக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னாக்கா அத்தகைய அறிவு வந்து ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ள பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து எந்த நாலேஜுமே இருக்காது. தமஸ் குணத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி, அதாவது இந்த ஞானம் இது, அதாவது நாம யாரு, உடல் வேறு ஆன்மா வேறு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கக்கூடிய அந்த நாலேஜே இல்லாதவங்க ஒரே விதமான செயலில் பற்றுக்கொண்டு, அதாவது பிளைண்டா ஒரு பர்டிகுலர் வேலையை வந்து திரும்பி திரும்பி செஞ்சுட்டே இருப்பாங்க. எதுக்கு செய்யறோம், ஏன் செய்யறோம் அப்படிங்கிற அந்த நாலேஜே இருக்காது. சோ அதாவது ஒரு குதிரைக்கு கடிவாளம் கட்டினா எப்படி ரோட்ல வந்து போயிட்டே இருக்கும் இல்லையா, சைட்ல எதுவும் பார்க்காது. அதே மாதிரிதான் அந்த நாலேஜ் தான் நமக்கு இருக்கிறது. சோ அது வந்து அப்படிப்பட்ட அறிவு வந்து பாத்தீங்கன்னா தமஸ் குணம். சோ பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ, தட் இஸ் ஒன்லி த லைஃப் அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க. அப்படிப்பட்டவனுடைய லைஃப் வந்து அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. பேசிக்காவே இது வந்து மெட்டீரியலிஸ்டிக். இந்த உலகத்துல வந்து நம்ம வந்து பிளைண்டா சம்பாரிச்சுட்டே இருப்போம் இல்லைங்களா. அவன் படிச்சவனா இருக்கட்டும் படிக்காதவனா இருக்கட்டும், ரெண்டு பேரு irrespective ஆஃப் எஜுகேட்டட் அண்ட் நான் எஜுகேட்டட். ஆனா பணம் சம்பாதிப்பது மட்டும்தான் என்னுடைய இலக்கு. சோ அது நான் எப்படி சம்பாதிக்கிறேன், ஏன் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த நாலேஜ் எல்லாம் கிடையாது. சோ அந்த மாதிரி ஒரு நிலை, அதாவது இவங்களுக்கு வந்து யோசிக்கிற தன்மையே கிடையாது, எதுக்கு செய்யறோன்ற நாலேஜும் கிடையாது. எந்த உண்மை இந்த ஜீவாத்மா பரமாத்மா இந்த உடல் இதெல்லாம் அவங்களுக்கு அந்த நாலேஜ் எல்லாம் தெரியாது. அப்படிப்பட்ட தன்மை உடையவர்கள் வந்து தமஸ் குணத்துல இருக்காங்கன்றத வந்து சொல்லியிருக்காரு பகவான். எஸ் 23, 24 and 25 மாதாஜி. நியதம் சங்கரஹிதமராகத்வேஷதக்ருதம் அபலப்ரேப்சுனா கர்மம் யத்தத் சாத்விகமுச்யதே யத்து காமப்யசுனா கர்ம சாஹங்காரேண வா புனः கிரியதே பகுலாயாசம் தத்ராஜசமுதாஹ்ருதம் அனுபந்தம் க்ஷயம் ஹிம்சாமனவேக்ஷ்ய ச பௌருஷம் மோகாதாராப்யதே கர்ம யத்தத் தாமசமுச்யதே. எஸ், இப்போ வந்து இந்த 3 குணங்கள் இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட முறைகளின் அடிப்படையில் 3 வகையான செயல்கள், அதாவது கர்மங்கள் அப்படிங்கறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு, அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா பிரிஸ்கிரைப்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பிரிஸ்கிரைப்டு பிரகாரமே இருக்கணும். பற்றின்றி, அதன் மேல எந்த விதமான பற்று இல்லாம
விருப்பு வெறுப்புன்ற ஐயோ இந்த செயல் செய்யணுமா, ஐயோ என்னுடைய கடமை இது நான் செஞ்சுதான் ஆகணுமா அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வெறுப்பு இருக்கக்கூடாது. ஓவர்வெல்மிங்கா அது மேல வந்து அட்டாச்மெண்ட்டும் வச்சுக்க கூடாது. எஸ் ஐ ஹாவ் டு டூன்னு நினைக்கிறோம் இல்லைங்களா, அதுவும் தேவையில்லை. நார்மலா வந்து இந்த செயல் வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு எடுத்துட்டு போகணும். பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயல் என்று, இது சத்துவகுணத்தில் செய்யக்கூடிய கர்மம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க 23rd ஸ்லோகத்துல. நெக்ஸ்ட் வந்து ரஜோகுணத்துல பாத்தீங்கன்னாக்கா, எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக, நம்மளுடைய ஆசைகளை, இந்த பௌதிக உலகத்தில் ஏற்படக்கூடிய ஆசைகளுக்கு திருப்தி செய்வதற்காக செய்ய பெரும் முயற்சியுடன், அது வந்து நிறைய எஃபர்ட்ஸ் போட்டு செய்யறது, ஹார்ட் ஒர்க்கிங், ஸோ அகங்காரத்துடன் ஃபால்ஸ் ஈகோ செய்யப்படுகின்றதோ அந்த செயல் வந்து ரஜோகுணத்தின் செயல் என்று கருதப்படுகின்றது. ஐ எம் த ஓனர்ஷிப் அப்படிங்கிறது, ஐ எம் த டூயர், அந்த இதெல்லாமே வந்து இதுல வரும். ஸோ அப்படிப்பட்ட தன்மை வந்து செயல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தினுடைய கர்மங்களாக நம்ம, அதாவது செயல்களாக நம்ம கருதுகின்றோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தமஸ் குணம், எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல், அதாவது ஃபியூச்சர் நம்மளுடைய, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த பௌதிக உலகத்துல இருந்து பந்தப்படக்கூடாது இல்லைங்களா, ஆனா நம்ம பந்தப்படுவோமா படமாட்டோமான்ற அந்த நாலேஜ் கூட அவங்களுக்கு இருக்காது. ஃபியூச்சர் நம்ம எங்க பிறப்போம் என்ற அந்த நாலேஜும் இருக்காது. பிறவி என்பது இருக்கிறது என்ற நாலேஜ் கூட அவங்களுக்கு இருக்காது. ஆனா நம்ம அப்படிப்பட்டவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்களுக்கு கூட அவங்க வந்து துன்பத்தை இழைக்கிறார்கள் என்ற அந்த ஞானம் கூட அவர்களுக்கு இருக்காது. மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல், ஸோ நம்ம செய்யக்கூடிய செயல் எப்பொழுதுமே நமக்கு மாத்திரம் நன்மை இருக்கணும்னு நினைக்க கூடாது. அடுத்தவர்களுக்கு அட்லீஸ்ட் நன்மை இல்லைன்னாலும் தீமை என்பது இருக்கக்கூடாது. அது மிகவும் முக்கியம். அதை செக் பண்ணிட்டு தான் நம்ம செய்யணும். சாஸ்திர விதிகளை புறக்கணித்தல், அவங்களுக்கு சாஸ்திரங்கள் எல்லாம் நீங்க சொன்னா கூட புரியாது. ஸோ மயக்கத்தில் ஏன்னா அவங்க வந்து இல்யூஷன், மாயையில வந்து கட்டுண்டு இருக்கக்கூடிய ஆத்மாக்கள். ஸோ அப்படிப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஸோ சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அத்தகைய செயல் வந்து, அத்தகைய கர்மம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமோகுணத்தினுடைய செயலாக கூறப்படுகின்றது. எஸ் 26, 27, 28. முக்த சங்கோனஹம்வாதி धृत्युत्साहं समन्वितः सिद्ध्यः सिद्ध्यर्यो निर्विकारः कर्ता सात्विक उच्यते रागी कर्म फल प्रेप्सर्लुब्धो हिंसात्मकोश्चुचिः हर्ष शोकान्वितः कर्ता राजस परिकीर्तितः अयुक्त प्राकृत स्तब्धः शठो नैष्कृत कोप्लुसलसः விஷாதி தீர்க்க சூத்ரீச்ச கர்த்தா தாமச உச்சியதே. இப்ப வந்து 3 வகையான தொழிலாளர்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லா அந்த அந்த பிராமண சத்திரிய வைசிய சூத்ர யாரா இருந்தாலுமே 3 வகையில வந்து நம்ம வந்து இந்த தொழில்களை எப்படி நம்ம வந்து தொழில் பேஸ்ல வந்து அவங்களை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இந்த 3 ஸ்லோகங்களுமே. ஸோ எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, அதாவது இந்த 3 குணங்கள் இருக்கு இல்லைங்களா, அதனோடு தொடர்பற்று அகங்காரம் இன்றி, அதாவது எப்பன்னா அந்த பக்தியோட செய்யும் பொழுதுதான் இந்த 3 குணங்கள் தொடர்பின்றி நம்மளால செய்ய முடியும். அதுக்கடுத்து ஃபால்ஸ் ஈகோ, அதாவது போலி அகங்காரம் இருக்கு இல்லைங்களா, அதுவும் இருக்கக்கூடாது. உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் எந்த செயலுமே வந்து பக்தியோட ஸ்ரத்தையோட செய்யறது. வெற்றி தோல்விகள், அதாவது அவுட்கம் எப்படின்னா இருக்கட்டும், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு அது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நடக்கலாம், நடக்காமலையும் போகலாம். ஸோ எதிர்பார்ப்புகள் என்று செய்யறது. ஸோ தோல்வி வந்தாலும் பரவாயில்ல, வெற்றி வந்தாலும் பரவாயில்ல, இரண்டையும் சமநோக்கோட காண்பது. ஸோ வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ, இது எல்லாமே கடமைகளுக்காக சொல்லப்பட்டது, நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள். ஸோ அதுல வந்து நம்ம எப்படி எடுத்துட்டு போகிறோம் அப்படிங்கிறது தான் இது செய்யணும். அத்தகு தொழிலாளி பார்த்தீங்க செயலாளி வந்து சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது என்று பகவான் சொல்லியிருக்கார். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா எவனொருவன் தனது உழைப்பில் பலன்கள் மேல் பற்று கொண்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம் செய்யக்கூடிய எந்த செயல்களையுமே அதனுடைய அவுட்கம்ஸ் மேல வந்து ஃபுல் பற்று கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி, ஸோ நான் இப்போ இன்னைக்கு வந்து ஒரு 1 கோடி ரூபாய் சம்பாதனை வந்ததுன்னா அந்த 1 கோடி ரூபாய் நான் எப்படி செலவழிச்சு என்னுடைய சந்தோஷத்தை நான் எப்படி நிலைநிறுத்திக்க முடியும், அதுதான் மெயின் டார்கெட். ஸோ அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்பொழுதும் பொறாமை. ஸோ இங்க பாத்தீங்கன்னா நரகத்தினுடைய கதவுகள் எல்லாமே இங்க வந்துடும். பேராசை, பொறாமை இதெல்லாமே வருது. தூய்மையின்றி, அதாவது இங்க பேசிக்கலி மனசு தூய்மையே இருக்காது. ஸோ ஆல்வேஸ்
பொல்யூட்டட் ஹார்ட் அப்படின்றது வந்து சொல்லணும். நம்ம இன்ப துன்பங்களால் பாதிக்க, சோ ஹிருதயம் வந்து கிளீனா இருந்தா நமக்கு வந்து ஹிருதயம் வந்து பலமா இருக்கும். அதே ஹிருதயம் வந்து இந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள் இருக்கும் பொழுது ஆப்வியஸ்லி நமக்கு வலியும் வேதனையை தான் நமக்கு வந்து இருக்கும். அதுதான் மிஞ்சும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்பம் துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகு செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஏன்னா எல்லாருக்குமே கஷ்டம் வரும். ஆனா அத கஷ்டத்தை வந்து கஷ்டமாவே எடுத்துக்க கூடாது நம்ம. அத வந்து ஆனா இப்படிப்பட்டவர்கள் வந்து சின்ன கஷ்டமா இருந்தாலும் தனக்கு தான் உலகத்திலேயே ரொம்ப அநியாயம் இழைத்ததாக அவர்கள் கருதுவார்கள். அப்படிப்பட்ட எண்ணம் அவர்களுக்கு உண்டு. ஏன்னா அடுத்தவர்களை எப்பொழுதுமே கம்பாரிசன்லயே வச்சுட்டு இருப்பாங்க அவங்க. சோ எப்பொழுதுமே இன்னொருத்தர் கம்பேர் பண்ணவே கூடாது. நாம என்ன செய்யணும் அதை மட்டும் தான் நம்ம செய்யணும். அடுத்தவர்கள் இது வந்து அவர்களுடைய கர்மங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர்களுடைய பலன்கள் இருக்கும். நம்ம கர்மங்களுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு பலன்கள் இருக்கும். அந்த ஞானத்தை நாம வந்து கண்டிப்பாக பெற வேண்டும். ஆனா இது வந்து ரஜோகுணத்தை சேர்ந்தவர்களுடைய சுபாவம். அவங்க எப்படி செயல்படுவார்கள் அப்படிங்கிறது, அதனுடைய இலக்கு பாத்தீங்கன்னா அவுட்கம் எப்படி இருக்குன்றதையும் நம்ம பார்த்தோம். இங்க வந்து நமக்கு கடமைகளை செய்யும் பொழுது அதுல எந்த பலனும் எதிர்பார்க்காம செய்யறோம். அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணத்துல வந்து எக்ஸ்பெக்டேஷனோட செய்வோம். அதனால வந்தா கஷ்டங்கள் வந்தா நம்மளால பேலன்ஸ் பண்ண முடியாது. தமோ குணத்துல பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு எது கடமை என்பதே அவங்களுக்கு தெரியாது. தமஸ் குணத்துல இருக்கக்கூடியவங்க எவனொருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான, அதாவது விகர்ம மோட்ல தான் இவங்க செய்வாங்க. செயலில் எப்பொழுதும் ஈடுபட்டு பௌதீகவாதியாகி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துக்கு எப்பவுமே நித்தியமாக பந்தப்படு விடுகின்றான். பிடிவாதக்காரன். யார் அடமெண்டா இருக்காங்களோ இந்த சுபாவம் தமஸ் குணத்தை சார்ந்தது அப்படின்ட்டு நம்ம நோட் பண்ணிக்கணும். ஏமாற்றுபவன், அதாவது இன்னைக்கு நாளைக்கு சொல்றோம் இல்லையா, ஐ வில் டூ டுமாரோ, டுமாரோ வில் நெவர் கம் ஃபார் த பர்சன். கண்டிப்பாக நாளை என்பது நம்ம கண்டிப்பாக செய்யவே மாட்டோம். வீட்டுல கூட குழந்தைங்க அம்மா நாளைக்கு செய்யறேன்னு சொன்னா கண்டிப்பா நீங்க நம்ப வேண்டாம். த ரைட் ஆக்ஷன் அட் ரைட் டைம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அதை நீங்க எடுத்து சொல்லணும். சோ பிறரை அவமதிப்பதில் நிபுணன். அடுத்தவர்களை எப்பொழுதுமே ஏசுவது, குறை காண்பது, சோ குற்றம் காண்பது, இது எல்லாமே வந்து அதுல நிபுணனாக இருப்பது. சோம்பேறித்தனம், எப்பொழுதும் வருத்தம் தோய்ந்த, அதாவது எப்பொழுதுமே எதையோ பறிகொடுத்த மாதிரி ஒரு இது, எது கொடுத்தாலுமே அவங்களுக்கு திருப்தி இருக்காது, அந்த மாதிரி ஒரு தன்மை. காலம் தாழ்த்துபவன், அதுதான் ப்ரொகாஸ்டினேஷன். ஸோ இன்னைக்குன்றது நாளைக்கு, நாளை இன்று போய் நாளைவான்னு சொன்ன மாதிரி நாளைக்கு தான் அவங்க செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனா நாளை என்பது அவர்களுடைய லைஃப்ல என்னைக்குமே வராது. அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அத்தகு செயலாளி பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்தில் இருப்பதாக நாம கருதப்பட வேண்டும். எஸ் 29, 30, 31, 32. 29 விட்டுருங்க மாதாஜி, அது பரவாயில்ல. 30, 31, 32 வாசி. சரி. பிரவருத்திம் ச நிவృత్తిம் ச கார்யா கார்யே பயா பயே பந்தம் மோக்ஷம் ச யாவேத்தி புத்தி ச பார்த்த சாத்விகி யயா தர்மம் அதர்மம் ச காரியம் சாகாரியமேவ ச அயதாவத் பிரஜானாதி புத்தி ச பார்த்த ராஜசி அதர்மம் தர்மமிதி யா மன்யதே தமசாவிருதா சர்வார்த்தான் பரிதான்ச்ச புத்திஸ்ஸா பார்த்த தாமசி. எஸ், இப்ப பாத்தீங்கன்னாக்கா மேல அதை நான் 29th ஸ்லோகம் வந்து என்ன சொல்றேன்னாக்கா புத்தி, அதாவது இந்த பௌதிக குணங்களுக்கு குணங்களின் அடிப்படையில் 3 வகையான நுண்ணறிவை பற்றி சொல்லக்கூடியதுதான் அந்த 29th ஸ்லோகம். சோ இப்ப 30th ஸ்லோகம் வந்து சத்வகுணத்துல பத்தி சொல்லும், 31st ஸ்லோகம் வந்து ரஜோகுணத்தை பற்றி சொல்லும், 32nd ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமஸ் குணத்தை பற்றி சொல்லும். சோ ஒருவர் வந்து இன்டெலிஜென்ஸ் வந்து எப்படி உபயோகிப்பார்கள் அப்படிங்கறத பத்தி இந்த 3 குணங்கள் இருக்கிறவங்க அதை பத்தி சொல்றாங்க. சோ செய்யத்தக்கது எது, நாம என்ன செய்யணும் அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் செய்யத்தகாதது, எந்த செயலையும் நம்ம செய்யக்கூடாது. இது வந்து சத்வகுணத்துல இருப்பவர்கள் நீட்டா அவங்களால கிளாசிபிகேஷன் பண்ணிக்குவாங்க. இந்த செயல் செய்யணும், செய்யலாம், இந்த செயல் நம்ம கண்டிப்பா செய்யக்கூடாது, இது அதர்மம், இது தர்மம் அப்படின்ற அந்த வரைமுறைகள் அவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பயப்படத்தக்கது எது, பாவம் செய்வதற்கு நாம கண்டிப்பாக பயப்பட வேண்டும். பயப்படத்தகாது எது, எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து பயப்படாம ஏற்றுக்கொண்டு முன்னேறி செல்லுதல். எல்லாம் பகவான் பார்த்துப்பார், இது நம்ம செஞ்சுதான் ஆகணும், இது நம்மளுடைய கடமை அப்படின்னு எடுத்துட்டு போறது. பந்தப்படுத்துவது எது, இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் அனைத்துமே நமக்கு பந்தப்படுத்துவதுதான். அதன் மேல பற்று கொள்ளும் போது. விடுதலை செய்வது எது, அதே கடமைகளை வந்து பற்றற்று செய்தால், அதாவது பலன்கள் மேல் பற்றற்று செய்வதால் நாம வந்து அது வந்து நம்மளை விடுதலை, அதாவது லிபரேஷன் மோடுக்கு எடுத்து செல்லும். ஆகியவற்றை அறியக்கூடிய அந்த புத்தி, அந்த ஞானம் என்பது பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்தில் இருப்பதாக பகவான் வந்து இந்த 30th ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்துல தர்மம் அதர்மம் இவங்களுக்கு தெரியும். ஆனா அவங்களுக்கு வந்து அது அதர்மமே வந்து தர்மம்ன்ட்டு சொல்லி பாதிக்கிற தன்மையும் அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா அது அவங்களுக்கு தேவையான ஒன்றா இருந்தால் அவங்க தர்மத்தையே அதர்மமாக கருதுவார்கள். சோ நமக்கே ஏதோ எல்லாருமே கேடு விளைவித்தார்கள் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அவங்களுக்கு என்னன்னாக்கா இது செய்யத்தகுந்த செயலா செய்யத்தகாத செயலா அப்படின்ற அந்த வேறுபாடு எல்லாமே அவங்க எதுவுமே பார்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட இந்த செயல் செஞ்சுதான் ஆகணும், இது எனக்கு நன்மை, இது எனக்கு தேவை. சோ அவங்களுடைய ஆசைகளை அவங்க வந்து பூர்த்தி செஞ்சுக்கணும். இது நன்மையா தீமையா என்பது அடுத்தவர்களை பத்தி அவங்க யோசிக்க மாட்டாங்க. சோ தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல், இவற்றுக்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாது. அவங்களால வந்து அனலைஸ் பண்ண முடியாது. இவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தை சார்ந்தவர்கள் செய்யக்கூடிய ரஜோகுணத்தை சார்ந்தவர்கள் அவங்களுடைய புத்தி வந்து இந்த மாதிரிதான் இருக்கும்ன்றது வந்து சொல்லியிருக்காரு பகவான். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா தமோகுணம் அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ், அதாவது இந்த அறியாமையில மூழ்கி இருக்கக்கூடியவர்கள், அதாவது அவங்க டார்க்னஸ்ல தான் இருப்பாங்க, எப்பொழுதுமே இல்யூஷன் மாயையில தான் இருப்பாங்க. தர்மத்தை அதர்மமாகவும், ஏன்னா அவங்களுக்கே இருக்கக்கூடிய பாணியில அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்பொழுதும் தவறான வழியிலே முயற்சி செய்யும் புத்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்தில் இருப்பதாக பகவான் வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலியமா சொல்லியிருக்கார். நெக்ஸ்ட் 33, 34, 35 மூணு வாசி. धृत्या यया धारयते मनप्राणेन्द्रियक्रियाः योगेन व्यभिचारिण्या धृतिः सा पार्थ सात्विकी यया तु धर्मकामार्थान् धृत्या धारयतेऽर्जुन प्रसङ्गेन फलात्काङ्क्षी धृतिः सा पार्थ राजसी यया स्वप्नं भयं शोकं विषादं मदमेव च न विमुञ्चन्ति दुर्मेधाः धृतिः सा पार्थ तामसी. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா தீர்மானங்கள். சோ 3 வகையான இந்த பௌதிக குணங்களுக்கு ஏற்றவாறு ஒவ்வொருத்தர் செய்யக்கூடிய தீர்மானங்கள், டிசிஷன்ஸ் எப்படி இருக்கும். சோ சத்துவகுணத்துல இருக்கக்கூடிய தீர்மானங்கள் எப்படி இருக்கும், ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய தீர்மானங்கள் எப்படி இருக்கும், தமஸ் குணத்துல இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய தீர்மானங்கள் எப்படி இருக்கும்ன்றத வந்து நாம வந்து பார்க்க போகின்றோம். சோ அதாவது ஒருத்தருக்கு செய்து கொடுத்த ஒரு வாக்கு, ஒரு சத்தியம், இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்துல இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அதை வந்து எப்பவுமே காப்பாற்றுவார்கள். உடைக்க முடியாதது, அதாவது ஒருத்தருக்கு கொடுத்த வாக்கு, அந்த வாக்கு தவத்தை அவர்கள் வந்து கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுவாங்க. யோக பயிற்சியில் நிலையாக இந்த உடலையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா உடல் தவத்தையும் அவர்கள் நீட்டா பண்ணுவாங்க. மனத்தவத்தையும் அவர்கள் 3 தவங்களையும் செவ்வனே செய்வார்கள் இவர்கள். அப்படிப்பட்ட அதனுடைய அவுட்கம்ஸ், அந்த டிசிஷன்ஸ் எல்லாமே வந்து அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய டிசிஷன்ஸ் வந்து இந்த 3 தவங்களுக்கு வந்து ஈக்குவலண்டா இருக்கக்கூடிய முடிவுகளா தான் இருக்கும் அவங்க செய்யக்கூடியது. சோ மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி, அதாவது இந்த மனதை வந்து கட்டுப்படுத்தும் பொழுது இந்த புலன்களும் பாத்தீங்கன்னாக்கா அதுக்கேற்றாற் போலதான் செயல்படும். அதுக்கேற்றாற் போலதான் இந்த நுண்ணறிவும் செயல்படும். அவர்களுடைய தீர்மானங்கள் பாத்தீங்கன்னாக்கா தனக்கு மாத்திரம் நன்மை கிடையாது, அடுத்தவர்களுக்கும் நன்மை கொடுக்கக்கூடிய தன்மையில தான் அந்த தீர்மானங்களே இருக்கும். சோ இந்த பௌதிக உலகத்துக்கு பாத்தீங்கன்னா சில ஞானிகள் யோகிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் செய்யக்கூடிய அந்த தியாகங்கள் எதுவா இருந்தாலுமே பாத்தீங்கன்னாக்கா இந்த லோக ரட்சணைக்காக தான் செய்யப்படும். கல்யாணத்துக்காக தான் செய்யற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மன உறுதி பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்தை சார்ந்தது அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து சொல்லியிருக்காரு. இந்த ரஜோகுணத்துல இருக்கக்கூடிய ஒரு மன உறுதிகள் எப்படி இருக்கும்னாக்கா, எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பம், அதாவது இவங்களுடைய இலக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு வந்து தர்மம், அதாவது தான் செய்யக்கூடிய அந்த தர்மங்கள் தன்னை ரட்சிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவர்களுக்கு உண்டு. பொருள் மேல அவர்களுக்கு பற்று உண்டு. அதுக்கப்புறம் தன்னுடைய சுகம், இந்த பௌதீக உலகத்துல தான் வந்து என்ஜாய் பண்ணணும்ன்ற அந்த இது இருக்கும். அதாவது இந்த உடலு தான், இந்த உலகத்துல நம்ம எந்த சந்தோஷத்தை நம்ம அடைஞ்சாலுமே அது இந்த உடலுக்கு சம்பந்தப்பட்டதாக தான் இருக்கும். சோ அப்படிப்பட்ட செயல்கள் மீதுதான் அவர்களுடைய மன உறுதி இருக்கும். பலன்கள் மேல் பற்றுதல் கொண்டுள்ளானோ அத்தகு மன உறுதி, அப்படிப்பட்ட ஒரு தீர்மானம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தை சார்ந்ததுன்ட்டு பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 35th ஸ்லோகத்துல கனவு, பயம், ஏன்னா இவங்க ஆல்ரெடி மாயையில தான் இருக்கிறதே. சோ அதாவது அவங்க எப்பவுமே வந்து உட்கார்ந்துட்டே கனவுலயே மிதந்துட்டு இருப்பாங்க. இவன் எனக்கு இது செஞ்சிருப்பானோ, அவன் எனக்கு அது செஞ்சிருப்பானோ.
சோ அந்த மாதிரி ஸ்பெகுலேஷன் போயிட்டே இருக்கும். நான் இன்னைக்கு கஷ்டப்படுறேன்னா அவனாலதான் இருக்கும், அவன் தான் நான் எனக்கு ஏதோ செஞ்சிட்டான் அப்படின்ற அந்த நினைக்கிறோம் பாருங்க ஸ்பெகுலேஷன். அதுவே வந்து நமக்கு கனவா வரும், இன்னும் வேற ரூபத்துல நம்ம அதுவும் கனவுல வந்து இதுவும் வந்துச்சு நமக்கு. அதாவது எப்பவுமே மாயிலே இருக்கிறது அந்த மனது. சோ கனவு பயம், அப்படிப்பட்டவர்களுக்கு பயம் உண்டு. கவலை எப்பொழுதுமே நித்தியமாக உண்டு அவர்களுக்கு. வருத்தம் தோய்ந்த நிலை. சோ இது எல்லாமே இந்த உலகம் மாயை உலகத்துல வந்து ஃபுல்லா முழுகி போயிருப்பாங்க. சோ அந்த மாதிரி ஒரு ஜீவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்ட செயல், அப்பாற்பட்டு செல்ல இயலாத இந்த இந்த இதுலயே கட்டுண்டு இருப்பார்கள். கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம். இந்த 5 குணாதிசயங்கள்லயே அவர்களுடைய தீர்மானங்கள் வந்து நின்றுருக்கும். சோ இதுக்கு மேல்பட்டு அவங்களால வந்து கிராஸ் பண்ணி போகவே முடியாது. நல்ல நிலைக்கு போக அவங்களுக்கு மனசுல வந்து திங்கிங் வரவே வராது. அறிவற்ற மன உறுதி, அதாவது இந்த மூளையே வந்து அவங்களுக்கு வந்து அந்த நற்பாதையில செல்றதுக்கான மார்க்கமே அவங்க எடுத்து செல்ல மாட்டார்கள். ஏன்னா இதோடயே வந்து அவங்க வந்து ஐக்கியம் ஆயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மன உறுதி பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்தில் இருப்பதாக பகவான் வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலியமா சொல்லியிருக்கார். எஸ் 37, 38, 39 வாசிங்க மாதாஜி. ஓகே. यत्तत्तगग्रे विषमिव परिणामे मृतोपमं तत्सुखं सात्विकं प्रोक्तमात् बुद्धिप्रसादजं विषयेन्द्रियसंयोगाद्यत्तदग्रे मृतोपमं परिणामे विषमिव तत्सुखं राजसं स्मृतं यदग्रे चानुबन्धे च सुखं मोहनमात्मनः निद्रा आलस्य प्रमादोत्थं तत्तामस உதாகிருதம். எஸ். சோ இப்ப வந்து மகிழ்ச்சி இந்த 3 குணங்களுக்கு ஏற்றாற் போல சோ இந்த சத்துவகுணம் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுடைய மகிழ்ச்சியை பற்றி நம்ம வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து பார்க்க போகின்றோம். சோ இவர்கள் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் எப்படி இருக்கும்னா அவர்களுக்கு இறுதியில நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும் இல்லைங்களா? சோ அது அந்த முடிவுகளுடைய ஆக்ஷன்ஸ் அந்த விளைவுகள் தான் நம்ம வந்து இந்த அவங்களுடைய மகிழ்ச்சி எப்படி இருக்கும்ன்றத வந்து பார்க்க போகிறோம். இவர்கள் ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில அமிர்தத்தை போன்று தன்னுணர்விற்கு ஒருவரை எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாகும். சோ ஒரு நல்ல காரியம் செய்யும்போது முதல் பார்ட்ல வந்து நம்ம நிறைய சிரமங்கள் படுவோம் இல்லைங்களா? அது வந்து ஆரம்பம் வந்து கடினமான ஒன்று, அதுதான் வந்து விஷத்தை போன்று அப்படின்னு சொல்றோம். ஆனா அதனுடைய அவுட்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். சோ சந்தோஷத்தை கொடுப்பதாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், போன வருஷம் நம்ம கொரோனால வந்து எல்லாருமே நம்ம வந்து கஷ்டப்பட்டு இருந்தப்போ பெங்களூர் இஸ்கான் நம்ம பிரபுஜி வந்து இந்த ப்ரோக்ராம வந்து ஆன்லைன் ப்ரோக்ராம ஸ்டார்ட் பண்ணார். ஆனா ஸ்டார்ட் பண்ணும்போது அவர் ரொம்ப சிரமப்பட்டிருப்பார். இதை வந்து நல்ல நிலைக்கு எடுத்துட்டு வந்து அதாவது செய்யணும் அப்படின்னும் பொழுது ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார். அது வந்து நமக்கு வந்து விஷத்தை போன்று தோன்றினாலும் இறுதியில இப்ப எல்லாருமே அதனுடைய பலன்களை வந்து நிறைய பக்தர்கள் இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணி அந்த பகவானுடைய அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கேட்டுக்கிறோம் நம்ம இல்லைங்களா? போதனைகள் உபதேசங்கள் எல்லாமே நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அதுல நிறைய வந்து நம்ம வாழ்க்கையிலயும் வந்து நடைமுறைக்கும் எடுத்துட்டு வரோம். சோ இது இறுதியில வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்களுக்கும் நன்மை. இன்னும் இஸ்கான் பெங்களூரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரபலமும் அடைந்தது. சோ இது பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கும் நன்மை வந்தது, நம்ம இறுதியா ரிசீவ் பண்ண நமக்கும் வந்து நன்மையை கொடுத்தது. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்தை இது ஒரு எக்ஸாம்பிளா நான் சொல்றேன் நான். சோ ஆரம்பத்துல கடினமாக இருந்தாலும் இறுதியில வந்து நமக்கு அமிர்தம் போன்று சுவையை கொடுப்பதுதான் வந்து சத்துவகுணத்தினுடைய மகிழ்ச்சியை வந்து நம்ம இந்த மாதிரிதான் வந்து எவாலுவேட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணம், எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால், அதாவது இது வந்து பகவானுடைய கைங்கரியம், இதுல வந்து எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. அதனால சுகம் என்பது நமக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கிறது. ஆனா ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அப்படி கிடையாது. தன்னுடைய சுயநலத்திற்காக வரக்கூடிய எதிர்பார்ப்புகள், அதனுடைய விளைவுகள், அதன் மேலதான் அவர்களுடைய பற்று. சோ அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த புலனின்ப பொருட்கள் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ ஆரம்பத்தில் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல ஸ்வீட்டா தான் இருக்கும். ஸோ எந்த ஒரு அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிஸ்னஸ் டீலிங்ஸே நம்ம பண்றோம். நானும் ஒருத்தர்கிட்ட பிஸ்னஸ் டீல் பண்றேன். ஸோ ஆனா அதுல பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆப்டிமமா எடுத்துட்டு போகணும்னு நினைச்சா அது ஓகே. ஆனா அவர்கிட்ட இருந்து நிறைய எதிர்பார்ப்பு, என்கிட்ட இருந்து அவருக்கு நிறைய எதிர்பார்ப்பு. அப்படி ஒரு இதுல போகும்பொழுது பாத்தீங்கன்னா இனிஷியல் ரிலேஷன்ஷிப் நல்லதான் இருக்கும் ஃபார் எக்ஸாம்பிள். ஆனா போக போக அந்த மார்ஜின் லெவல் வந்து நம்ம வந்து அவர்கிட்ட எனக்கு 20% மார்ஜின் பத்தாது, எனக்கு 50% மார்ஜின் டிமாண்ட் பண்ண உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த ரிலேஷன்ஷிப் வந்து நமக்கு வந்து கடினமாகிறது. இது ஏன்னா இது பொருள்
சம்பந்தப்பட்ட செயல்கள். ஸோ எதுவுமே வந்து பொருள் சம்பந்தப்பட்ட செயல்கள் செய்யும்போது, இந்த பௌதீக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இறுதியில அது விஷமாக மாறிவிடுகிறது. அதே வந்து ஆன்மீக உலகத்திற்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் செய்யும் பொழுது நமக்கு அது பாத்தீங்கன்னாக்கா இறுதியில அமிர்தமாக மாறுகிறது. அது சத்வகுணம், இது ரஜோகுணம். அது நம்ம தெரிஞ்சுக்கணும் இது. சோ எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, சோ இது இந்த இத்தனையுமே வந்து திஸ் ஆர் ஆல் த சோர்ஸ். சுகம், அதாவது எந்த சுகம் வந்து பாத்தீங்கன்னா எதுல, புலன்கள், இந்த சென்சஸால வர்றது. அதுவும் புலன் இன்ப பொருட்கள், இந்த சென்சஸுக்கு தேவையான பொருட்கள். சோ என் மனசு சொல்லுது எனக்கு அந்த வீடு வேணும்னு சொல்லுது, அதை எனக்கு அது என்னால வாங்க முடியலனாக்கா அது எனக்கு மனம் வருத்தம். சோ அந்த மாதிரி ஏதாவது அடைய முடியலன்னா எனக்கு அது வருத்தம் தான். அதாவது என்னால வாங்க முடியக்கூடிய பரிస్థితిக்கு போய் அப்ப இனிஷியலா சந்தோஷப்பட்டு கடைசியில அது வந்து நம்ம கைமாறி போன பிறகு அது நமக்கு வருத்தமாக கொடுக்கிறது. சோ ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகின்றதோ அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகிறது. நெக்ஸ்ட் வந்து தன்னுணர்வை காண இயலாத, தான் யார் என்பதே உணராதவன். சோ அவனுக்கு இந்த ஆத்மா உடல் எதுவுமே தெரியாது, பிளைண்ட் பர்சன். அவன் எப்பொழுதுமே மாயையிலே கட்டுண்டு இருப்பவன். ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாகவே இருக்கின்ற உறக்கம். சோ பாத்தீங்கன்னாக்க போதையிலே இருக்கக்கூடியவர்கள், இன்டாக்சிகேஷன்ல இருப்பாங்க, இல்ல குடிச்சிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு இது உறக்கம், சோம்பல், இது வந்து அவங்களுடைய பர்மனன்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலி. மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம், அதாவது குடிச்சிட்ட பிறகு அந்த அந்த லோகத்துல வேற லோகத்துல இருப்போம் இல்லையா, அப்ப அது சுகமா தான் இருக்கும். அந்த போதை தெளிந்த பிறகு இந்த பௌதிக உலகத்துக்கு வரும்பொழுது அந்த அப்ப வந்து நமக்கு வந்து என்ன ஃபேமிலியில என்ன கஷ்டம்ன்றத பத்தி யோசிச்சா மறுபடியும் இன்னொரு வாட்டி அதே மாதிரி போதைக்கு போயிடணும் தான் நினைப்பாங்க. ஏன்னா அந்த கஷ்டங்களையே வந்து எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கிடையாதவர்களுக்கு. சுகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்ட ஒரு சுகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமோகுணத்தில் இருப்பதாக பகவான் வந்து சொல்லியிருக்கார். சோ இப்ப நீங்க எல்லாருமே உங்களை பத்தி எவாலுவேஷன் பண்ணியிருப்பீங்க. சோ 18க்கு அருகில் வந்தா சத்துவகுணத்தை சார்ந்தவர்கள், 12க்கு அருகில் இருந்தால் ரஜோகுணத்தை சார்ந்தவர்கள், 6க்கு அருகில் இருந்தால் தமஸ் குணத்தை சார்ந்தவர்கள் நீங்களே உங்களுடைய எவாலுவேஷன்ஸை பண்ணிக்கலாம். சோ இது 20 முடிஞ்சது, 33 இதெல்லாம் முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். எஸ் 41 வேணாம் மாதாஜி, 42 43 44 பண்ணுங்க. शमो दमस्तपः शौचं शान्तिरार्जवमेव च ज्ञानं विज्ञानमास्तिक्यं ब्रह्म कर्म स्वभावजम् शौर्यं तेजो धृतिर्दाक्ष्यं युद्धे चाप्यपलायनं दानमीश्वरभावश्च क्षात्रं कर्म स्वभावजम् कृषिर्गौरक्ष्यवाणिज्यं वैश्यकर्म स्वभावजम् परिचर्यात्मकं कर्म சூத்ரஸ்யாபி ஸ்வபாவஜம். எஸ் இப்ப இந்த 3 குணங்களுக்கு ஏற்ற மாதிரி 4 விதமான சமுதாய பிரிவை பத்தி நம்ம முன்னாடி கூட படிச்சிருக்கோம். சோ இந்த குணங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா இது 4th சாப்டர்ல கூட நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா. அதனுடைய இன்னும் எக்ஸ்டென்ஷன் தான் நம்ம இன்னைக்கு பாக்குறது. அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆதிக்கம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். நமக்கு தெரியும் 4 விதமான சமுதாய பிரிவு: பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள் அண்ட் சூத்ரர்கள். சோ அவர்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் தான் இந்த 3 ஸ்லோகத்துல நம்ம வந்து பார்க்க போகின்றோம். அமைதி, அதாவது ஞானியானவன், இது பிறப்பால் கிடையாது. who are educated, அடுத்தவர்களுக்கு வந்து போதனைகள் சொல்வது, அதாவது சொல்லிக் கொடுப்பது, சோ ஞானத்தை வந்து தானம் செய்வது, அப்படிப்பட்டவர்களை பற்றி தான் நம்ம வந்து பிராமணர்களாக கிளாசிஃபை பண்ணி பகவான் சொன்னது. அந்த குணம், அவருடைய குணாதிசயங்கள் இப்படி இருக்குன்றத வந்து நம்ம சொல்றோம். அவர்கள் அமைதியை வந்து விரும்புவார்கள், யார்கிட்டயும் சண்டை சச்சரவெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல், அதாவது தான் செய்யக்கூடிய இந்த சென்சஸ் மேலையும் சரி, மனதையும் சரி, இன்டெலிஜென்ஸ்லயும் எல்லாத்தையுமே வந்து ஒரு சுய கட்டுப்பாடு அவர்களுக்கு உண்டு. அதாவது உள்ள தூய்மை, அகத்தூய்மை, புற தூய்மை ரெண்டுமே உண்டு அவர்களுக்கு. தவம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தவங்கள் 3 விதமான தவங்களையும் அவங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. தூய்மை, வாக்கு தூய்மை இருக்கும், ஹானஸ்டினஸ் இருக்கும். சகிப்புத்தன்மை, டாலரன்ஸ், அதாவது எந்த ஒரு சுச்சுவேஷனையுமே வந்து சகிச்சுண்டு போகக்கூடிய அந்த மனப்பக்குவம் அவங்களுக்கு இருக்கும். நேர்மை, அதுக்கப்புறம் வந்து அறிவு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஹானஸ்டி, நேர்மை என்பது அறிவு, இன்டெலிஜென்ஸ், பகுத்தறிவு பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்ட அந்த நாலேஜும் அவங்களுக்கு உண்டு. ஆதிக்கம் அப்படின்னாக்கா வாட் இஸ் த அத்தாரிட்டி, ஸோ அதையும் வந்து அவர்களுக்கு உண்டு. அதாவது
ஒரு குரு என்ற பொசிஷன்ல இருக்கும் பொழுது கூட அந்த குருவுக்கான ஸ்தானத்துக்குரிய அந்த ஆதிக்கம் என்பது அவர்களிடம் இருக்கும். ஸோ எப்பொழுதுமே பாத்தீங்கன்னாக்கா அதாவது ட்ரூ ஈகோ என்பது அவர்களிடம் இருக்கும். பக்தி செய்வது என்பது அவர்களிடம் இருக்கும். ஸோ நான் இதை செய்யறேன்ற அந்த இதுவும் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட தன்மைகள் வந்து பிராமணர்கள் இந்த மாதிரி சுபாவங்கள்ல தான் அவங்க இருந்து தன்னுடைய செயல்களை அவர்கள் செய்கிறார்கள் அப்படிங்கறது வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம சத்திரியர்கள் அவர்களுக்கு வீரம் சூரத்தனம் இருக்கணும், வலிமை என்பது இருக்கணும். போர்ல சண்டை போடுறதுக்கு வந்து கண்டிப்பாக அவர்கள் வந்து கண்டிப்பாக வலிமையாக இருக்க வேண்டும், மன உறுதி இருக்கணும். ஸோ பேசிக்கலி பிசிக்கல் ஸ்ட்ரென்த்தை விட மனசு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா மாரல் ஸ்ட்ரென்த் நிறைய இருக்கணும் அவங்களுக்கு. வளமை, செழிப்பாக இருப்பார்கள். ஒரு கண்ட்ரியை வந்து பாத்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றவங்களுக்கு கண்டிப்பாக அவர்கள் வந்து வலிமையாக தான் இருப்பார்கள். போரில் தைரியம், வீரசூரியமா வந்து போர் புரியறது, கொடை, எல்லாருக்கும் தானம் வழங்குவது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஆளும் தன்மை, அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த ஒர்க்ல இருப்பாங்க அவங்க வந்து. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கம்பெனில ஒரு சிஓவா இருக்கிறாரு, ஹீஸ் ஆல்வேஸ். அப்படிப்பட்டவர் பாத்தீங்கன்னாக்கா ஆளும் தன்மை, அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் அவங்களுக்கு இருக்கும். ஆகியவை அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்திரியர்களுடைய அந்த சுபாவத்துல பிறந்த செயல்கள் அப்படிங்கறத வந்து பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வந்து வைசியர்களின் இயற்கையான செயல்கள் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. உழைப்போர் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவர்களுக்கு தொண்டு செய்வதுதான் வந்து சூத்ரர்களுடைய சுபாவமாக சொல்லியிருக்கார். எஸ் 46 வாசிங்க மாதாஜி. यतः प्रवृत्तिर्भूतानां येन सर्वमिदं ततं स्वकर्मणा तमत्यर्च सिद्धिं विन्दन्ति मानवः. எஸ், யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றுகிறதோ, அதாவது பூதானாம் அப்படின்றது நம்ம இந்த ஜீவாத்மாக்கள் தான். ஸோ பிரவருத்தி நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்க பகவான் கிட்ட இருந்து தான் நம்ம வந்திருக்கோம். யார்கிட்ட இருந்து வந்திருக்கோன்றது அந்த ஞானத்தை அறிந்திருப்பவர் மற்றும் எல்லா இடங்களிலும் பரவி உள்ளாரோ, பகவான் எல்லா இடத்துலயுமே இருக்கார் அப்படின்ற அந்த ஞானத்தை அறிந்தவர்கள். அப்படிப்பட்ட இறைவனை தனது சொந்த கடமைகளை செய்வதால், அதாவது நாம செய்யக்கூடிய கடமைகள் ஒவ்வொருத்தரும் இங்க பிராமணர், சத்திரிய, வைசிய, சூத்ரர் அவரவர்கள் தத்தம் கடமைகளை செய்வதாலும் அந்த அப்படிப்பட்ட மனிதர்கள் மனப்பக்குவத்தையும் பகவானை வணங்குவதால் மனப்பக்குவத்தையும் அடைய முடியும் அப்படின்ட்டு வந்து பகவான் இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்கார். ஸோ அதாவது ஒவ்வொருத்தருமே வந்து பகவானுடைய நிலை, அந்த பொசிஷன் என்ன அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது நம்மளுடைய கடமைகள் அனைத்துமே செய்யணும்ன்ற தெரிஞ்சுக்கணும். மேலும் பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து பக்தியோட செய்யும் பொழுது, பகவானை வழிபட்டு செய்யும் பொழுது மனிதன் வந்து அப்படிப்பட்ட மனிதன் வந்து அவன் வந்து பிராமணனா இருந்தாலும் சரி, சத்திரியனா இருந்தாலும் சரி, சூத்ரனா இருந்தாலும் சரி, வைசியனா இருந்தாலும் சரி, அவன் மனப்பக்குவத்தை அடைகின்றான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவர் மனப்பக்குவத்தை அடைந்தால்தான் விடுதலைக்கான மார்க்கத்துக்கு போக முடியும். அதுதான் மெயின். மனப்பக்குவமே அடையலைன்னா கண்டிப்பாக அவர்கள் விடுதலை ஆன பாதையில அவங்க வந்து ஒரே ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்கலன்ற அர்த்தம். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 47 மாதாஜி. श्रेयान् स्वधर्मो विगुणः परधर्मास्त्वनुतिष्ठितात् स्वभावनियतं कर्म कुर्वन्नाप्नोति किल्बिषम्. ஓகே, மற்றவரது கடமை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட, அதாவது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நாம கண்டிப்பாக செய்யணும். ஸோ அது பாவமாக இருந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் போர் வீரன் போர்ல வந்து போயிட்டு அடுத்த உயிரை வந்து கொல்வதால் அது பாவம் தான். ஆனா அது பாவமாக இருந்தாலும் அது அவனுடைய கடமையாக அவன் செய்யும் பொழுது அது பாவ விளைவுகளுக்கு அவன் பந்தப்படுவது இல்லை அப்படின்ட்டு பகவான் சொல்லியிருக்கார். அதுக்காக போயிட்டு நான் வந்து சன்னியாசி ஆயிடுறேன்னு போனேன்னு வச்சுக்கோ, அது இன்னொருத்தருடைய கடமை. அது இன்னொருத்தருடைய கடமையை நம்ம செய்யக்கூடாது. நம்ம கடமையை செய்து நம்ம அழிவுறுதலும் பரவாயில்லை அப்படின்னு தான் பகவான் சொல்வார் இந்த ஸ்லோகத்துல. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது என்று பகவான் சொல்லியிருக்கார். ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதே கிடையாது அப்படின்ட்டு பகவான் கிளியரா சொல்லியிருக்கார். ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பிக்சர்ல கூட பாத்தீங்கன்னாக்கா இங்க இருக்கக்கூடிய காகமும் சரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது குரங்கும் சரி மரத்துல ஈஸியா ஏறிடுவாங்க. ஆனா இவங்க யாருமே, மற்றவர்கள் எல்லாம் ஏற முடியாது. ஸோ அவர்களுடைய கடமைகள் வந்து அவரவர்கள் செய்ய வேண்டும். இன்னொருத்தருடைய கடமையை நம்ம செஞ்சு
அதனால எந்த நன்மையும் நமக்கு கிடையாது. நம்ம கடமை மட்டும் நம்ம செஞ்சு அழிஞ்சா கூட பரவாயில்ல, we need to do that work. அததான் பகவான் சொல்லியிருக்கார். எஸ் 49 வாசிங்க மாதாஜி. அசக்த புத்திः சர்வத்ர ஜிதாத்மா விகதஸ்ய விகஸ்பிருத நைஷ்கர்மிய சித்திம் பரமாம் சந்நியாசேனாதிகச்சதி. சுய கட்டுப்பாடு உடைய, அதாவது செல்ஃப் கண்ட்ரோல், பற்றற்று மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்க கூடிய ஒருவன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த மனநிலை வந்து சத்துவகுணத்துல இருக்கிறவங்களுக்கு தான் வரும். துறவை பயிற்சி செய்வதால் கர்மா விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான். சோ துறவம் என்பது பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு சந்நியாசம், இல்லைன்னாக்கா பலன்களை துரத்தல், தியாகம் செய்தல். இது ரெண்டுத்துல ஒண்ணு செஞ்சாலே அவங்க வந்து கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை பெறுகிறார்கள். அதாவது பந்தப்படுவதில்லை. சோ தான் செய்யக்கூடிய கர்மங்கள்ல அதனுடைய விளைவுகள் மேல வந்து பந்தப்படுவதில்லை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார். எஸ் 54 வாசிங்க மாதாஜி. பிரம்மபூத பிரசன்னாத்மா ந சோச்சதி ந காங்க்ஷதி சம சர்வேஷு பூதேஷு மத்பக்திம் லபதே பராம். சோ அவ்வாறு நிலை பெற்ற ஒருவன். சோ அதாவது அந்த ப்ரீவியஸ் ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா கர்ம விளைவுகளிலிருந்து ஒருவன் அந்த விடுதலை அடைந்த அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் பாத்தீங்கன்னாக்கா சோ உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். அதுதான் வந்து அந்த சுத்த சத்துவம் நிலைக்கு போய் பிரம்ம நிலையை வந்து உணரக்கூடிய தன்மை. அவன் என்றும் கவலைப்படுவதே இல்லை. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அவன் வந்து கவலைப்படுவதே இல்லை. எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. சோ இந்த உலகத்துல இதுக்கு மேல எதுவுமே நமக்கு தேவையில்லை என்ற அந்த மனப்பக்குவம் வந்து வரும். என்ன இருக்கோ அதை வச்சுட்டு நம்ம சந்தோஷமா வாழலாம். என்ன நமக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடம், படுக்க ஒரு இடம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு சாப்பாடு 3 வேளை வந்து நமக்கு மிதமான ஒரு அதாவது ஃபுட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து இருந்துட்டு நம்ம கடமைகள் என்ன செய்யணுமோ அந்த மாதிரி ஒரு அந்த மானத்தை காப்பாற்ற துணி, இந்த மாதிரி ஒரு நிலை இருந்தாலே நமக்கு போரும். இதுக்கு மேல எதுவும் தேவையில்லை. நிறைய ஆஸ்தி பாஸ்திகள் சேமிச்சு வைக்கணும்ன்ற எதுவுமே அவசியம் கிடையாது. உண்மையிலே அது கரெக்ட் தான். நிறைய வாட்டி முன்னாடி எல்லாம் எனக்கு கூட தெரியாது. சின்னப்பெல்லாம் நான் பார்க்கும்போது நிறைய கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும், சொத்து சேர்க்கணும், அந்த ஆசைகள் எல்லாமே இருந்ததுதான். ஈவன் ஐ ஹாவ் எக்ஸ்பீரியன்ஸ்ட். ஆனா பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்ச பிறகு பாத்தீங்கன்னாக்கா கரெக்ட் தான். எதுக்காக சேர்க்கணும்னு நினைக்கணும், இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு பழகிக்கணும். தட் இஸ் மோர் தென் சஃபிஷியன்ட் அப்படிங்கிற மனப்பக்குவம் வந்து வருது. ஆக்சுவலி இது உங்களை எல்லாருக்குமே வரும். பகவத்கீதையை கண்டினியூவா நீங்க படிங்க, நீங்களும் இந்த நிலைக்கு வருவீங்க. அப்ப அந்த பக்குவ நிலைக்கு வருவீங்க. சோ எதன் மேலும் அதிகமா பற்று வைக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. நம்ம எல்லாருமே வந்தப்போ தனியா தான் வந்தோம், போகும்பொழுதும் தனியாக தான் போக போகின்றோம். அதனால இடையில வந்த இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அதன் மேல பற்று வச்சு அன்னெசரியா அது கிடைக்காத போது மன வருத்தம் எதுக்கு அடையணும்? தேவையே இல்லை இல்லைங்களா? அதுக்காவது நம்ம இதெல்லாம் விட்டுறணும். உடலை நன்றாக கவனித்துக் கொள்ளணும், அது மிகவும் முக்கியம். சோ உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதே கிடையாது. சோ அதாவது எதை பத்தியுமே அவன் வந்து கவலைப்படுவதே கிடையாது. எதையும் அடைய வேண்டும் என்றும் விரும்புவதில்லை. சோ எல்லா உயிர்வாழிகளிலும் அவன் சமநோக்கு காண்கின்றான். இங்க பாத்தீங்கன்னாக்கா எத்தனை விலங்குகள், மனிதர்கள், ஒரு யோகி எல்லாருமே இருக்காங்க. அனைவரையுமே வந்து சமநோக்கு ஒரே போல வந்து, ஏன்னா எல்லாருடைய ஹிருதயத்திலுமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம பரமாத்மா வந்து இருக்கார் அப்படிங்கறது வந்து தெரிஞ்சிட்டு இருக்கிறதுனாலதான். சோ அத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான் பகவான் வந்து சொல்லியிருக்கார். எஸ் 55 வாசிங்க மாதாஜி. பக்தியா மாமபிஜானாதி யாவான் யஸ்சாஸ்மி தத்வதः ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷதே ததனந்தரம். எஸ். சோ பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். பக்தி தொண்டுல மட்டும்தான் பகவானை நம்ம பூர்ணமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பக்தியற்ற நிலையில வந்து நம்ம வந்து கடமைகளை மட்டுமே செஞ்சா அது வந்து ஒரு ட்ரை ஒர்க் தான் அது. அதாவது நமக்கு எதன் மேலேயுமே வந்து, அதாவது பக்தி இருக்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்லி அந்த சாஃப்ட்னஸ், அந்த ஒரு ஈடுபாடு, இதெல்லாமே வந்து வரும். ஆனா அது ஒரு நாலேஜ் மட்டுமே இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கடமையை மட்டும் செய்யறேன்னா ஒரு மாதிரி வறட்சியான ஒரு நிலம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் நம்மளுடைய மனது கூட அப்படிதான் இருக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே வந்து பக்தி செய்யும் பொழுது நம்ம வந்து தூய்மைப்படுத்தப்படுவதால் நமக்கு அந்த சாஃப்ட் நேச்சர், அந்த எல்லாரோடையுமே சந்தோஷமா இருக்கக்கூடிய தன்மை, அனைவரையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை, இதெல்லாமே தானா வந்துடும்.
சோ உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் பொழுது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். சோ இந்த நிலை, அதாவது உள்ளது உள்ளபடி காண வேண்டிய அந்த அந்த மனசு இருக்கணும். சோ ஆழ்வார்கள் எல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா உள்ளது உள்ளபடி உணர்ந்தமையால் அப்படின்ட்டு இந்த இது வந்து நிறைய நீங்க ஆழ்வார்கள் இதெல்லாம் படிக்கும் பொழுது இது சொல்லுவாங்க. சோ பெரிய ஆழ்வார், அதுக்கப்புறம் நம்ம ஆழ்வார், இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா உள்ளதை உள்ளபடி உணர்ந்தவர்கள் அப்படிதான் சொல்லுவாங்க. நீங்க நான் ராமானுஜன் கல்ட் பத்தி எனக்கு அவ்வளவா தெரியாது. ஸோ ஐ ஒன்ட் பி ஏபிள் டு ஸ்பீக். பட் எல்லாருமே வந்து ஒரு ஆச்சாரியாள்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து உள்ளதை உள்ளபடி உணர்ந்தவர்கள் தான். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. சோ பகவானை பற்றி உள்ளது உள்ளபடி தெரிஞ்சு கொண்டோம். அதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. என்னை பற்றி முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். அதாவது பகவானுடைய வைகுண்டத்துக்கு செல்ல முடியும் என்றத இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்கார் பகவான். எஸ் 56. சர்வா கர்மாண்யபி சதா குர்வாணோ மதவ்யப்பாஸ்ரயः மத் பிரசாதவாப்னோதி சாஸ்வதம் பதமவ்யயம். எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன், அதாவது இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்களில் எப்பொழுதுமே நாம் ஈடுபட்டிருந்தாலும் நாம ஒரு தூய பக்தனாக இருந்தால் சோ என்ன ஆகும்னா எனது பகவானுடைய பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமற்ற அழிவற்ற இடத்தை அவன் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான். சாரி, நான் மாத்தி சொல்லிட்டேன். நித்தியமான அழிவற்ற இடத்தில், அதாவது பெர்மனன்ட். பகவானுடைய ஸ்தலம் தான் பர்மனன்ட். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே நாம இந்த உலகத்துக்கு திரும்பி வரமாட்டோம். அங்கே ஒரு முறை சென்று விட்டால் நாம இங்க திரும்பி வரமாட்டோம். அதுதான் வந்து சொல்லியிருக்கிறது. சோ நாம இந்த மாதிரி தூய்மையான பக்தி தொண்டுல நம்ம ஈடுபட்டிட்டோம்னு நினைச்சுக்கோங்க, பகவான் நம்மளை ரட்சிக்கின்றார். அவருடைய பாதுகாப்பின் கீழ் பகவானுடைய கருணையினால், கருணை என்பது மிகவும் முக்கியம். பகவானுடைய கருணை இருந்தால் மட்டுமே நம்மளால வந்து அந்த இடத்துக்கு போக முடியும். நம்ம எவ்வளவு பிரயத்தனம் பண்ணாலும் பகவானுடைய அனுகிரகம் இருக்கணும் நமக்கு. அது இருந்தா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு நாம வந்து சாஸ்வதம் பதம் அவ்யயம், அதாவது சாஸ்வதமான அந்த அழிவற்ற இடத்துக்கு நாம வந்து சென்று சேர்கின்றோம் அப்படின்றது சொல்லியிருக்காரு. எஸ் 58 வாசி. மச்சிதத் சர்வ துர்காணி மத் பிரசாதாத் தப்ரிஷ்யசி அதச்சேத்வம் அஹங்காரான் ஸ்ரோஷ்யசி வினங்க்ஷ்யசி. எஸ். சோ பகவானுடைய உணர்வில நாம செயல்படும் பொழுது அவருடைய கருணையால் நாம வந்து இந்த கட்டுண்ட வாழ்விலிருந்து நாம வந்து விடுதலை அடைகின்றோம். அந்த தடங்கல்கள், அப்டக்கல்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஈஸியா கடந்து நம்ம பகவானுடைய திருநாட்டுக்கு சேர வேடுகின்றோம். ஆனால் அப்படி ஒரு உணர்வு இல்லாம, பக்தி என்னும் உணர்வே இல்லாம நாம வந்து இந்த அகங்காரத்தோடு நாம செயல்படும் என்றால் மீண்டும் மீண்டும் இந்த உலகத்தில் வந்து நாம வந்து கஷ்டப்பட்டு அழிந்து விடுகின்றோம். அதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார். இப்ப அர்ஜுனருக்கு வந்து இந்த மாதிரிதான் சொல்றார். நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வேன். ஏன்னா ஹீ இஸ் ஆல்சோ கண்டிஷனல் சோல் தான் இல்லைங்களா? அவரும் நம்மள மாதிரிதான் அர்ஜுனர் கூட. எல்லா தடங்கல்களையும், இப்ப அவருக்கு மேஜர் அப்டக்கல் போரினுடைய அவுட்கம்ஸ், போரை வந்து சந்திச்சு அதுல இருந்து அவர் வெற்றி கொண்டு தர்மத்தை நிலைநிறுத்தணும்ன்ற ஒரு பெரிய பொறுப்போட இருக்கார். யாரு? அர்ஜுனர். சோ அந்த தடங்களை எல்லாத்தையுமே ஈஸியா நீ கடந்துடலாம். சோ பகவானை பற்றி அவருடைய உணர்வில் நாம் செய்யும் பொழுது எப்படிப்பட்ட கடினமான காரியங்களா இருந்தாலும் பாத்தீங்கன்னாக்கா நாம் ஈஸியா கடந்துண்டு போயிடுவோம். ஆனா பக்தி என்னும் அந்த ஞானமே இல்லாம நம்ம செயல்பட்டோம்னாக்கா கண்டிப்பாக நம்ம அந்த கடினங்களை கடப்பது என்பது மிகவும் சிரமப்படுவோம். அது வந்து இறுதியில வந்து நம்ம வந்து வெற்றி காண்போம் என்பது பிக் கொஸ்டின் மார்க். அது வந்து முடியாத காரியம். சோ மீண்டும் மீண்டும் இந்த பிறந்து கடைசியில நம்ம அழிவுறுவதுதான், நம்ம அந்த இலக்கை தான் நம்ம அடைவோம் என்றுதான் பகவான் இங்க சொல்லியிருக்கார். நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய் அப்படின்னு வந்து இது அர்ஜுனருக்கு வந்து அங்க he has to do that, perform the action. அவர் வந்து இன்ஆக்ஷன் மோட்ல போறது பகவானுக்கு பிடிக்கல. அது வந்து யாருமே வந்து இன்ஆக்ஷன் மோட் போகக்கூடாது, அதாவது செயலின்மை தன்மைக்கு போகக்கூடாதுன்றதுதான் பகவானுடைய இது. செயல்பட வேண்டும் என்பதுதான், அதுவும் பக்தியோட பற்றற்று செயல்பட வேண்டும் அப்படிங்கறதுதான் பகவானுடைய ஒரே ஒரு கொஸ்டின். அதாவது அவர் கொடுக்கக்கூடிய டைரக்ஷன் அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 61. ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருத்தேஷோர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்த்ராரூடானி மாயையா. எஸ், யந்த்ராரூடானி மாயைய, அதாவது நாம் எல்லாருமே எந்திரங்கள் தான். இங்க
நம்ம உடல்ல ஜீவாத்மாவை ஒண்ணு கொடுத்து அதை வந்து ஆக்டிவா வச்சு நம்ம இன்னொரு செயலையுமே செயல்படணும்னு நினைக்கும் பொழுதெல்லாம் எஸ் ப்ரொசீட் ஃபர்தர்ன்ட்டு அமிச்சுட்டே இருக்கார் பகவான். சோ அதுதான் இது ஜடசக்தியால் செய்யப்பட்ட எந்திரம் இது. சோ இந்த பஞ்சபூதங்கள் வந்து ஜடசக்தி தான், அதால செய்யப்பட்டதான் இந்த தேகம். அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்கள் நாம் எல்லாருமே பயணிச்சுட்டு இருக்கோம் இந்த உலகத்துல இப்போ. சோ எந்த பாதையில போயிட்டு இருக்கோன்றது பகவானுக்கு தெரியும். சோ நம்ம வந்து அந்த அனலைசிஸ் இப்போ இந்த பகவத்கீதை படிச்ச பிறகு அட்லீஸ்ட் நம்ம ரைட்ல போறோமா ராங் டைரக்ஷன்ல போறோமான்றத நம்மளால கண்டிப்பா அந்த அந்த ஞானத்தை பகவான் கொடுத்திருக்காரு. இப்போ அதை உபயோகப்படுத்தணும், நம்ம உபயோகப்படுத்தி அந்த நல் மார்க்கத்திலே நம்ம போகணும். அவரவர்கள் இதயத்தில் வீற்றுள்ள, ஏன்னா அந்த ஞானத்தையும் உள்ள இருந்து தள்ளுறவர் யாரு? பகவான் தான். நீ இப்ப பகவத்கீதை கேட்ட இவ்வளவு நாள் உனக்கு 18 நாளும் உனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்கேன். மேலும் இந்த ஞானத்தை விருதி செஞ்சு அந்த பாதையில நீ போகும்போது கண்டிப்பாக இந்த உலகத்துக்கு மீண்டும் வரமாட்டாய் அப்படிங்கிற அந்த அந்த ஆத்ம ஞானத்தை வந்து பகவான் நமக்கு கொடுத்திருக்காரு. சோ உள்ள இருந்து அதை நம்மள செயல்படுத்துறதும் யாரு? பகவான் தான். அதுதான் வந்து சொல்லியிருக்காரு அவரு. சோ எந்திராரூடானி மாயைய, அதாவது கடவுளே நமக்கு வந்து இங்க வந்து இந்த எந்திரத்துல இருந்து நம்மள வந்து சர்வபூதானி யாரு? பகவான் தான். சோ அதாவது பரமாத்மா தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஹிருதயத்துல உட்கார்ந்துன்றது நம்மள வந்து வழி நடத்துகிறார் அப்படின்றது வந்து சொல்றார். எஸ். தமேவ சரணம் கச்ச சர்வ பாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்ஸ்யசி சாஸ்வதம். எஸ், இது அர்ஜுனருக்கு மாத்திரம் சொல்லல, இது நமக்கும் தான். பகவானிடம் நாம் சரணடைதல் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. சரணடைந்து பக்தி செலுத்துவோம் என்றால் நாம வந்து உன்னத கதியை அடைகின்றோம் அப்படிங்கிறதுக்கான சொல்றதுக்கான உத்தரவாதமான ஸ்லோகம் தான் இது. சோ பகவானிடம் முழுமையாக சரணடைய வேண்டும். அவரது கருணையால் தெய்வீக அமைதி, அதாவது இங்க ஒரு 5 நிமிஷம் வந்து ஒரு நமக்கு முன்னாடி வந்து அந்த பக்கத்து வீட்டுல சண்டை நடந்துட்டு இருக்கு. சோ இப்ப வந்து நம்ம காதுல அந்த சவுண்டு கேக்குது. ஆனா நம்மளுடைய இப்ப வந்து பகவத்கீதையும் கேட்டுட்டு இருக்கோம், அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறதும் இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா அந்த மாதிரி அந்த ரெட்டை மனது வந்து நமக்கு இருக்கு இல்லைங்களா? ஆனா அதே வந்து தெய்வீகத்துல நம்ம லயிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துல வந்து சண்டையே போட்டு இருந்தாலும் அது நம்ம காதுக்கு விழாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்திரமான ஒரு தெய்வீகமான அமைதி, உன்னதமான நித்தியமான இடத்தை நீ அடைவாய் அப்படின்ட்டு. ஏன்னா ஃபோக்கஸ், பேசிக்கலி ஃபோக்கஸ் பகவான் மேல வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். நம்பிக்கை இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஃபோக்கஸும் வந்துடும். ஸோ அதை தான் வந்து நம்ம செய்யணும்ன்றது வந்து பகவான் இங்க சொல்லியிருக்காரு. அர்ஜுனனுக்கு மாட்ட சொல்லல, இது நமக்கும் தான். எஸ். இதி தே ஞானமாக்யாதம் குஹ்யாத் குஹ்யதரம் மயா விமிருஷ்யை ததசேஷேன யதேச்சசி ததா குரு. எஸ், குய்யாத் குய்யதரம். குய்யா என்பது நம்ம பார்த்திருக்கோம், ஐ எம் த சோல்ன்னு தெரிஞ்சுக்கிறது குய்யா. குய்யதரம் என்பது ஐ எம் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் ஹிம் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. ஸோ இது வந்து ரகசியம். குய்யம் என்றாலே ரகசியம். ஆக்சுவல் ரகசியங்களில் ரகசியத்தை நம்ம முழுமையாக பகவான் சொல்லியிருக்கார். இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கி உள்ளேன். இதனை முழுமையாக கவனித்து சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். யூ டேக் த டிசிஷன். எதேச்சசி ததா குரு அப்படின்னு சொல்லிட்டார் பகவான். வந்து உனக்கு எல்லாம் சொல்லியாச்சு அர்ஜுனா, நீ வந்து போர் புரியறியா போர் புரிய மாட்டியான்றது நீயே டிசிஷன் எடுத்துக்கோ. இப்ப நமக்கும் அதேதான். இப்ப எத்தனை 18 சாப்டர்ல ஞானம் வந்து ஏதோ ஒரு லெவலுக்கு நம்ம தெரிஞ்சிடணும். ஆனா அந்த பாதையில நம்ம போனோமா வேணாவான்ற டிசிஷன் வந்து நாம தான் எடுக்கணும். பக்தி மார்க்கத்துல நம்ம போனோமா வேணான்ற டிசிஷனை வந்து நம்பிக்கை ஃபர்ஸ்ட் இருக்கா இல்லையான்றதை நம்ம ஃபர்ஸ்ட் நம்மளே அனலைஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பக்தி இருக்கா, சரண்டர் ஆகியிருக்கமா இல்லையான்றதெல்லாம் நாமளே டிசைட் பண்ணிக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து பகவான் நமக்கு இது நல்லதுன்னு சொல்லியிருக்கார். அது எடுத்துன்னு போறது நம்மளுடைய சௌகரியம் அது. எஸ். 65. மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமை வைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே. எஸ், எப்பொழுதுமே பகவானை பற்றி நினைத்து பகவானுக்கு பக்தனாகி பகவானை வழிபட்டு உனது வணக்கங்களை, அதாவது நம்மளுடைய வணக்கங்களை வந்து பகவானுக்கு எப்பொழுதுமே சமர்ப்பணம். இவ்வாறு நம்ம செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிட்ட சேருவோம், சென்றடைவோம் என்றதை வந்து பகவான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கார். சோ இது வந்து அர்ஜுனனுக்கு வந்து அவர் ஒரு சிறந்த நண்பனும் பக்தன் என்பதால சொல்லியிருக்காருன்றது மட்டும் இல்ல, நாம கூட அதேதான். ஸோ வி ஆர் ஆல்சோ ஃப்ரெண்ட் டு ஹிம். அர்ஜுனர் மாத்திர ஃப்ரெண்டு கிடையாது, நாமும் அவருக்கு ஒரு ஃப்ரெண்டு தான் பகவானுக்கு.
சோ நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன். சோ நாமளும் அவருக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்னா இந்த சத்தியம் நமக்கு கூட அப்ளிகபிள் தான். சோ பகவானை பற்றி நினைக்கணும், பகவானுக்கு சேவை செய்யணும், பக்தன் ஆகணும், நம்ம சரணம் நம்ம வந்து அவருக்கு வந்து வணக்கங்களை செய்யணும். ஸோ இது எல்லாமே நம்ம செய்யும் பொழுது, அதாவது நம்மளையே நாம வந்து டிவோஷனல் சர்வீஸ்ல ஃபுல்லா ஈடுபட்டுட்டோம்னாக்கா ஆப்வியஸ்லி பகவான் இடத்துல நம்ம கண்டிப்பாக சென்று சேருவோம். இதுல எந்த ஒரு டவுட்டே கிடையாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 66. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் வ்ரஜ அஹம் த்வா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சஹ. சோ எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து, அதாவது தர்மம் என்பது பாத்தீங்கன்னாக்க நம்ம செஞ்ச தான தர்மங்கள் செஞ்சிருக்கோம், அந்த பலன்களை எல்லாம் வந்து பற்று இல்லாமல் அதை துறந்து விடணும். செய்த தர்மங்கள் கண்டிப்பா நம்ம அக்கௌண்ட்ல இருக்கும், ஆனா அத பலன் மேல நம்ம பற்று இருக்கக்கூடாது. என்னிடம் மட்டுமே சரணடை வேண்டும், அதாவது பகவானுக்கே எல்லாத்தையும் சர்வமும் சமர்ப்பித்து பகவான் கிட்ட சரணாகதி அடைய வேண்டும். உன்னை எல்லா பாவ விலைகளிலிருந்து நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதேன்னு சொல்லியிருக்காரு. இது அவருக்கு மாத்திரம் பயப்பட தேவையில்லை, நம்ம கூட பயப்பட தேவையில்லை. நாம வந்து இத்தனை காலம் தெரியாம செய்த தவறுகள் வந்து நமக்கு வந்து பாவ விமோசனமாக கிடைக்கணும்னா நாம பகவான் கிட்ட சரணடைந்து நாம இனிமேல வந்து பாவங்கள் செய்யாம இருக்கணும். அதுக்கான மார்க்கங்கள் என்ன? கடவுள் மேல பக்தி செலுத்துறது, அதுக்கப்புறம் வந்து பிரசாதம் விநியோகம் செய்யறது, அதுக்கப்புறம் வந்து ஜபம் செய்யறது. இது இந்த கலியுகத்துல நம்ம செய்ய வேண்டியது, சங்கீர்த்தனம் செய்வது. இத்தனையும் நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய பாவங்கள் வந்து யாருடைய பாவங்களையும் பகவான் ஏத்துக்கிறது கிடையாது. ஆனா பாவ விமோசனம் வந்து கண்டிப்பாக கொடுக்கிறார். அது நாம செய்யக்கூடிய ஆஸ்டாரிட்டிஸ் பொறுத்து. பகவானுக்கு நாம எந்த விதத்துல பக்தி செய்யறோமோ அதுக்கு ஏற்றாற் போல நமக்கு அந்த பாவ விமோசனமும் கொடுக்கிறார். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 67 மார்ச். இதம் தே நாதவஸ்காய நாபக்தாய கதாச்சன ந சாசுஷ்ரூஷவே வாச்சியம் ந ச மாம் யோப்யசூயதி. எஸ், இந்த ரகசிய ஞானம். சோ இது இந்த 18 சாப்டர்ஸும் நம்ம படிச்சோம் இல்லையா? இது வந்து இந்த ஞானத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா யாருக்கு சொல்லக்கூடாது. நம்ம 4 விதமான தீயோர்கள் யார் வந்தனை செய்ய மாட்டார்கள் என்றதையும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா யார் யாருக்கு நம்ம இந்த ஞானத்தை சொல்லக்கூடாது என்றதையும் பகவான் இங்க சொல்லியிருக்கார். தவம் இல்லாதவர்கள், அதாவது மனத்தவம், வாக்குத்தவம், உடல் தவம், இந்த 3 தவங்களே இல்லாதவர்கள். அதுல ஒரே ஒரு கிரைட்டீரியா கூட அவங்களுக்கு மேப்பிங் கிடையாது. சோ அப்படிப்பட்டவர்களுக்கு பக்தி என்பதே இருக்காதவர்கள், அதாவது கடவுள் என்று ஒருத்தர் இருக்கார் அப்படின்ற ஞானம் கிடையாது, பக்தியும் செய்ய மாட்டார்கள். பக்தி அதாவது கடவுள் இருக்காரு ஆனா பக்தி தொண்டில் ஈடுபட மாட்டார்கள். அதாவது புரியுதுங்களா? கடவுள் இருக்காருன்னு தெரியும், ஆனா போயிட்டு நம்ம சாமி கும்பிடணுமா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. கடவுள் இருக்கார், அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஆனா நான் பக்தி தொண்டு செய்ய மாட்டேன். அப்படிப்பட்டவர்களுக்கு பகவான் மீது பொறாமை கொண்டவர்கள், இது வந்து ஏத்திஸ்ட் டைம். அதாவது பொறாமை என்பது கண்டிப்பாக பகவான் மீது. இப்ப சிசுபாலனை எடுத்துட்டீங்கன்னாக்கா கிருஷ்ணர் மேல பொறாமை தான். சோ எப்படி பகவான் மேல பொறாமைப்பட முடியும்ட்டு நீங்க கொஸ்டின் கேட்கலாம். ஆனா நல்ல ஒரு ஆத்மாவை பார்த்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஆப்போசிட்டா பிஹேவியர் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக பொறாமைப்படுவார்கள். இது நம்ம அதாவது இந்த உயிர்வாழியிலேயே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம ரிலேஷன்ஷிப்லயோ ஃப்ரெண்ட்ஷிப்லயோ கூட நம்ம வந்து ஒரு நல்ல மனிதர் இருப்பாரு, ஆனா அவங்களுக்கு பிடிக்காத ஒரு மனிதர் கூட இருப்பார். ஏன்னா அவர் மேல அவருக்கு பொறாமை இருக்கும். இதுதான் நிஜம். அதாவது தெய்வீக குணங்களை புரிந்தவர்களுக்கு பார்த்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஞானமே இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக பொறாமை என்பது வரும். அந்த மாதிரி தன்மை தான் இது. சோ இப்படிப்பட்டவர்களுக்கு நாம வந்து இந்த பகவத்கீதை என்னும் இந்த ஞானத்தை நம்ம போதிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. யூ நோ நீட் டு ரிவீல் திஸ் அப்படிங்கறத வந்து பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். எஸ் ய இமம் பரமம் குஹ்யம் மத்பக்தேஷ்வபிதாஸ்யதி பக்திம் மயா பராம் கிருத்வா மாமே வைஷ்யத்ய சம்சயஹ. இந்த பரம ஞானத்தை வந்து யாருக்கு நம்ம உபதேசம் செய்கின்றார்களோ, இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு. சோ இத பத்தி பக்தர்களுக்கு கண்டிப்பாக நம்ம சொல்லணும். சோ டிவோட்டீஸ்க்கு நம்ம கண்டிப்பா செய்யணும். இது வந்து ஒரு சர்வீஸ். ஆக்சுவலி யார் வேணாலுமே இந்த ஞானத்தை வந்து ஒரு பக்தனுக்கு சொல்லலாம், தவறு கிடையாது. சோ பக்தர்களிடம் விளக்குபவனுக்கும் தூய பக்தி தொண்டு உத்தரவாதப்படுத்துவதோடு அவங்க வந்து இந்த பக்தி மார்க்கத்துல வந்து மேலும் மேலும் முன்னேறக்கூடிய அந்த உத்தரவாதத்தோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான் அப்படிங்கிறது வந்து அவர்கள் பகவானிடம் சேர்வதற்கான மார்க்கம் கிடைக்கிறது அப்படிங்கிறத வந்து இந்த ஸ்லோகத்துல மூலியமா பகவான் வந்து சொல்லியிருக்கார். சோ இப்போ உங்களுக்கு வந்து அந்த ஃபீட்பேக் ஃபார்ம் கொடுத்திருக்கேன் நானு. அதுல வந்து இஃப் யூ வாண்ட் டு பிகம் எ டீச்சர்
அந்த ஆப்ஷன் உங்களுக்கு பிடிச்சி, அதாவது நீங்களும் 10 பேருக்கு இந்த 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 பகவத்கீதையை சொல்ல முடியும், இதை கத்துண்டு நம்ம சொல்ல முடியும் நினைச்சீங்கன்னாக்கா கண்டிப்பா அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. ஸோ இது வந்து உங்களை இந்த பக்தி மார்க்கத்துல எடுத்துட்டு போகிறத வந்து உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும். பகவான்கிட்ட போறோமா இல்லைன்றது பகவான் பார்த்துக்கிட்டோம், ஆனா நாம பிரயத்தனம் வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதுக்கான மார்க்கம் தான் இது. ஸோ நெக்ஸ்ட் 69 வாசிங்க மாதாஜி. न च तस्मान् मनुष्येषु कश्चिन्मे प्रियकृत्तमः भविता न च मे तस्मादन्य प्रियतरो भुवि. எஸ், இங்க பாத்தீங்கன்னா பிரபுபாதா இருக்காரு. அவர் செஞ்ச சர்வீஸ் வந்து நம்மளால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சர்வீஸ் பண்ணியிருக்காரு அவரு இந்த இயக்கத்துக்கு. ஸோ எல்லா டிரான்ஸ்லேஷன்ஸ் பண்ணி, சான்ஸ்கிரிட்ல இருந்து பிற மொழிகள்ல இருந்து எல்லாமே டிரான்ஸ்லேஷன் பண்ணி, அதாவது நம்ம எல்லாமே வந்து நாம இந்த உலகத்துல, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்தியால இருக்கும் பொழுது நமக்கு வந்து கிருஷ்ணரை வணங்குவது என்பது சுலபமான காரியம்தான். அதே வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல வந்து வேற ரிலிஜன் இருக்கிறவங்கள வந்து இந்த இதுக்கு கொண்டு வந்து இந்த மார்க்கத்துக்கு அழைச்சிட்டு வந்து செய்யணும்னா அதுக்கான எஃபர்ட் வந்து நம்மளால கண்டிப்பாக வந்து விலை மதிப்பற்ற ஒரு எஃபர்ட் ஆக்சுவலி அது. ஸோ அது எவ்வளோன்னு நம்மளால மதிப்பிடவே முடியாது, அப்படிப்பட்ட ஒரு செயல். ஸோ அப்படிப்பட்ட பக்தர் வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 68 ஸ்லோகம் அவருக்கே வந்து மிகவும் பொருத்தமான ஒரு ஸ்லோகம். இஸ் எ கிரேட் டீச்சர், ஆச்சாரியா அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். ஸோ அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாருமே இல்லை, அவ்வாறு அவனை விட பிரியமானவங்க யாரும் ஆகவும் முடியாது அப்படிங்கறத வந்து இந்த 69 ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். ஸோ அவ்வளோ கிரேட் சர்வீஸ் பண்ணியிருக்காரு. அதுல நாம ஒரு டிராப்பா நம்ம வந்து ஒரு கைங்கரியம் பண்றது, இட் இஸ் அ கிரேட், நமக்கு தான் அது நன்மை அப்படிங்கறது நம்ம நினைக்காமலே பகவானுக்கு பக்தி தொண்டுன்னு நினைச்சிட்டு நம்ம செஞ்சுட்டே போவோம். நன்மையை வந்து பகவான் பார்த்துக்கிட்டோம் அப்படின்ட்டு நம்ம விட்டுட்டு நம்ம அந்த காரியத்தை நம்ம எடுத்து செய்யணும். எஸ், 70 अध्येष्यते च य इमं धर्म्यं संवादमावयोः ज्ञानयज्ञेन तेनाहमिष्टस्यामिति मे मतिः. இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா கேட்கறவங்களுக்கும் சொல்லியிருக்கார் பகவான். இப்பெல்லாம் நீங்களாம் ஸ்ரத்தையா கேட்டுட்டு இருக்கீங்க, 18 நாள் ப்ரோக்ராமும் கேட்டிருக்கீங்களா. மேலும் இந்த புனிதமான உரையாடலை கற்பவன், படிக்கிறவங்க, தனது அறிவால் என்னை வழிபடுபவன் என்று நான் அறிவிக்கின்றேன். ஸோ இதை யாரு கத்துக்கிறாங்களோ அவங்களுடைய இருக்கக்கூடிய உன்னதமான நாலேஜ் அதுலதான் வந்து பகவானை வந்து சேவிக்கிறார் அப்படிங்கிறது வந்து பகவான் வந்து ஒரு இஸ் அனௌன்சிங் ஹியர், ஆக்சுவலி அறிவிக்கின்றார் பகவான் இங்க. ஸோ அது இஸ் டிக்ளேரிங் ஹியர். ஸோ ஹி இஸ் ஒரு டிவோட்டியா வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானே அந்த நாலேஜ் ரூபத்துல வந்து அவங்க வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்கன்றது வந்து பகவானே வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்றாரு. ஆக்சுவலிங்க தனது அறிவால் என்னை வழிபடுகின்றான் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். பிளைண்டா வழிபடுறது வேற, ஞானமே இல்லாம வழிபடுறது வேற, அதாவது பாத்தீங்கன்னா புரிஞ்சிண்டு வழிபடுறது வேற. ஸோ இது வந்து 3வது ரகம் நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், 71. श्रद्धावान् अनुसूयश्च शृणुयादपि यो नरः सोऽपि मुक्तः शुभान् लोकान् प्राप्नुयात् पुण्यकर्मणाम्. எஸ், ஸ்ரத்தாவன் என்று நம்ம ஃபார்ம் கூட சர்டிபிகேட் கூட வாங்குறோம் இல்லைங்களா. ஸ்ரத்தாவன் என்பது நம்பிக்கை, விசுவாசத்தினுடைய நம்பிக்கை. அது ஆக்சுவலி விசுவாசம், நம்பிக்கை எல்லாமே உண்டு. ஸோ அந்த நிலையை தான். ஸோ நீங்க எல்லாருமே ஒரு ஸ்ரத்தாவன் ஃபார்ம் ஃபில் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நம்பிக்கையினுடைய முதல் படியில நீங்க ஏறி இருக்கீங்கன்னு அர்த்தம் ஆக்சுவலி. ஸோ நம்பிக்கையுடனும் பொறாமையின்றி இதனை யார் ஒருவன் கேட்கின்றானோ, கேட்கிறவங்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பொறாமைப்படாமல் கேட்க வேண்டும். ஸோ தூய பக்தியோட நம்ம கேட்க வேண்டும். அவன் பாவ விளைவுகளிலிருந்து அப்படி கேட்கும் பொழுது அவர்கள் வந்து பாவ விளைவிலிருந்து விடுபடுகிறார்கள். ஸோ இங்கேயே நமக்கு பாவ விமோசனம் இருக்கு. பகவத்கீதையை கேட்க கேட்க நமக்கு விமோசனமும் இருக்குன்றத வந்து இது எவ்வளவு பெரிய இது பாருங்க, உண்மையை வந்து பகவான் இங்க சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ ஸ்ரத்தையோட நம்ம வந்து பகவானுடைய சொன்ன அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம கேட்டுட்டோம்னாலே நமக்கு அந்த பாவங்கள் இருந்து விடுதலை, விமோசனம் கிடைக்கிறது. புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களையும் அடைகின்றார்கள். பகவான வழிபட்டா பகவானுடைய இடத்துக்கு செல்கின்றோம், இல்லை பிற தேவர்களை வழிபடும் பொழுது அந்த தேவர்கள் இருக்கக்கூடிய உலகங்களுக்கு நாம் செல்கின்றோம் அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும். எஸ், 73. अर्जुन उवाच नष्टो मोहः स्मृतिर्लब्धा त्वत्प्रसादान् मयाच्युत स्थितोऽस्मि गतसन्देहः करिष्ये वचनं तव. எஸ், கரிஷ்யே வச்சனம் தவ, தட் இஸ் திங். அதாவது நான்
உங்களுடைய ஆலோசனைப்படி செயல்பட தயாராக இருக்கின்றேன்னு சொல்லிடுறான் அர்ஜுனன். ஸோ இது வரைக்குமே அர்ஜுனனுடைய கிருஷ்ணருடைய உரையாடல் எல்லாம் அவர் எல்லாத்தையுமே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டாரு. ஸோ நீ எதை செய்யணும்னு நினைக்கிறியோ அதை செய் அப்படின்னு சொல்லிடுறாரு அவர் வந்து. ஸோ இங்க அர்ஜுனர் சொல்றார், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்டு நம்ம வரும்பொழுது நமக்கு வந்து வெற்றி தோல்வி எல்லாமே சகஜங்கள் தான். ஆனா பகவான் என்னைக்குமே வந்து அவர் என்னைக்குமே வீழ்ச்சி அடைந்தவரே கிடையாது. அததான் வந்து சொல்றாருங்க. எனது மயக்கம் தற்போது நீங்கி விட்டது அப்படின்னு சொல்லிட்டார். அந்த கம்பேஷன் எல்லாமே வந்து நீங்கிடுச்சு அவருக்கு, அர்ஜுனருக்கு. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்று விட்டேன் அப்படின்னு சொல்றார். அதாவது அந்த இன்டெலிஜென்ஸை வந்து அவருக்கு வந்திருக்கு அப்படின்ற சொல்றாரு. எல்லா சந்தேகங்களிலிருந்து விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். மன உறுதியோடு இருக்கார் யாரு? அர்ஜுனர். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். He will follow the instructions of Bhagavan now. So போர் வந்து ஸ்டார்ட் பண்ணுவார் அவரு. அததான் வந்து இங்க சொல்றார். எஸ் 74 and 75 ரெண்டும் வாசிச்சிடுங்க. சஞ்சய உவாச்ச இத்ய அஹம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனः संवादमिमम् अश्रोतम् अद्भुतम् रोमहर्षणम् व्यासप्रसादाच्युतवाने तदत्गृह्यमहं परम् योगं योगेश्वरात् कृष्णात् साक्षात् कथयतः स्वयं. எஸ் இப்போ வந்து இந்த உரையாடல் வந்து முடிவுக்கு வந்திருக்கு இல்லையா? இப்ப சஞ்சயன் வந்து சொல்றார் யாருக்கு? திருதராஷ்டிரன் கிட்ட. சோ அர்ஜுனன் இவ்வாறு கிருஷ்ண அர்ஜுனர் என்னும் இரு மகாத்மாக்கள், so they both are மகாத்மா ச மகாத்மஸ்ய, அதாவது வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய மகாத்மனஹ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அந்த அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் அதாவது மெய் சிலிர்த்து போய்விடுகிறார் அவர் வந்து. இந்த உரையாடலை கேட்டு சஞ்சயன் வந்து அதை வந்து ஸ்லோகமாக சொல்கிறார். அதுக்கப்புறம் வியாசதேவருடைய கருணையால், வியாச பிரசாதஸ்ய, அதாவது அவருடைய பிரசாதம், அதாவது அவருடைய கருணையால் பாத்தீங்கன்னாக்கா அந்த கண்கள் வந்து, அதாவது அவர் பேலஸ்ல இருந்து உட்கார்ந்து பார்க்க அந்த போர் முனையில என்ன நடக்குதுன்ற பார்க்கக்கூடிய அந்த கண்களை கொடுத்தவர் யாரு? வியாசதேவர். சோ அவர்கிட்ட அவருடைய கருணையால் வந்து கிடைத்த இந்த இது யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை குய்யமகம் பரம், அதாவது ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் ஆக்சுவலி. எஸ் 76. ராஜன் சம்ஸ்மிருத்ய சம்வாதமிமம் அத்புதம் கேசவார்ஜுனயோ புண்ணியம் ஹ்ரிஷ்யாமி ச முகுர்முகுஹு. எஸ் இவ்வாறு மன்னனே, அதாவது திருதராஷ்டிரன் கிட்ட சொல்றார், கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் நான் உணர்ச்சி வசப்பட்டு இன்பம் அடைகின்றேன் அப்படின்னு சொல்றார். அந்த அளவுக்கு அவர் ஆத்மா இதுலயே பாத்தீங்கன்னா அந்த லெவலுக்கு வந்து இந்த உரையாடலை வந்து அவர் வந்து he is feeling that, அதை வந்து அந்த உணர்ச்சி இதுல வந்து அவர் சொல்றார். ஆக்சுவலி உணர்ந்து பேசுகிறார் அவர். அந்த உணர்ச்சி வசப்பட்டு அந்த இன்பத்தை வந்து அவர் வந்து பகிர்ந்து கொள்கிறார். யாரிடம்? திருதராஷ்டிரனிடம். எஸ் 78. यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धर तत्र श्रीर्विजयो भूतिर् ध्रुवा நீதிர்மதிர்மம. இவ்வாறாக யோகங்கள் இறைவனான ஸ்ரீ கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். சோ இத்தனையுமே வெற்றியும் இருக்கும், நியாயமும் இருக்கும், வலிமையும் இருக்கும் அப்படிங்கிறத வந்து கிளியரா சொல்றார். செல்வமும் எல்லாமே வந்து இந்த 4மே அங்க இருக்கும் அப்படிங்கிற, இவங்க 2 பேர் காம்பினேஷன் எங்க இருந்தாலுமே இத்தனையும் அங்க இருக்கும். நியாயம் என்பது இருக்கும், வலிமை என்பது இருக்கும், வெற்றி என்பது இருக்கும், செல்வம் என்பதும் இருக்கும்ன்றது வந்து சொல்றாரு. எத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்த பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீ விஜயோ பூதீர் த்ருவா நீதீர் மதிர்மமஹ அப்படின்ட்டு அவர் வந்து அந்த ஈடுபாடோட வந்து நம்ம அர்ஜுனரையும் கிருஷ்ணரையும் பத்தி வந்து சஞ்சயன் வந்து திருதராஷ்டிர கிட்ட சொல்றாரு. So ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்ஹாரே மோக்ஷ சந்நியாச யோகோ நாமோ அஷ்டோதசாத்யாயः. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.
எல்லாருக்கும் நன்றிகள். இவ்வளோ பேஷன்ஸா உட்காந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இதோட இந்த மாலை வந்து எப்படி யூஸ் பண்றதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த நேத்து கூட ராதிகா அம்மா சொன்னாங்க, இந்த சென்டர் பீடு. ஸோ நீங்க இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணும்பொழுது இந்த 3 விரல்கள் இந்த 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 ஆள்காட்டி விரலை தூரமா வச்சிடணும். ஸோ ஒரு ஒரு நாமத்துக்கும் ஒரு ஒரு மணியை வந்து நகர்த்திட்டே போயிட்டு நீங்க கடைசி வரைக்குமே வருவீங்க. 108 மணிகள் முடிச்ச பிறகு நீங்க வந்து இந்த இந்த இடத்துக்கு வருவீங்க. இந்த இடத்துக்கு வரும்பொழுது நீங்க என்ன பண்ணணும்னாக்கா, ஸோ இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. ஸோ இதை தாண்டி வந்து இப்படி போகக்கூடாது நீங்க. ஸோ இந்த இந்த சென்டர் பீடை தாண்டி போகக்கூடாது. நீங்க என்ன பண்ணலாம், அப்படியே இதை உல்டாவா இப்படி திருப்பிண்டு மறுபடியும் இப்படியே வந்துக்கலாம். ஸோ யூ ஷுட் நாட் கிராஸ் தட் சென்டர் பீட் 2வது ரவுண்டு போகும்பொழுது. ஸோ அந்த 2வது ரவுண்டு போகும்போது ஃபர்ஸ்ட் பீடப்ப நீங்க அந்த மகா மந்திரத்தினுடைய அந்த இது பஞ்சதத்துவ மந்திரத்தை சொல்லிட்டு தான் நீங்க மறுபடியும் வந்து வரணும். சரி, இல்லை நான் இப்படியே தான் போவேன்னாக்கா நீங்க இது முடிச்ச பிறகு மீண்டும் வந்து இது இந்த மணியில வந்து இதை கிராஸ் பண்ணிட்டு வரக்கூடாது. இந்த அடுத்த அந்த மாலையிலே வந்து நீங்க வந்து இந்த மணியை வந்து பிடிச்சிட்டு சொல்லணும். ஸோ டோன்ட் அதை இது அப்படியே கண்டினியூஸா வந்து இப்படியே நவுட்டிட்டே வரக்கூடாது. கம்மிங் இந்த மாதிரியே வந்துகிட்டே இருக்கும்பொழுது நீங்க வந்து யூ ஷுட் நாட் கிராஸ் தட் சென்டர் பீட் ஜஸ்ட் லைக் தட். இப்படியே புஷ் பண்ணிக்கிட்டே வரோம் இல்லைங்களா, அதே மாதிரி புஷ் பண்ண வேண்டாம். ஒன்ஸ் யூ கம் டு த எண்ட் யூ லீவ் இட் அண்ட் அகெயின் யூ கேன் ஸ்டார்ட் எதர் ஃப்ரம் ஹியர். உல்டாவா பண்ணிட்டு போகலாம், இல்லைன்னா இந்த எங்க ஸ்டார்ட் பண்ணீங்களோ அந்த பீட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா கிராஸ் பண்ணி போகாதீங்க, அவ்வளவுதான். தட்ஸ் இட். வேற எதுவுமே இதுல ஐ திங்க் தட் டவுட் ஐ திங்க் ஐ வுட் கிளியர்ட். ஐ திங்க் யாரோ ஒரு மாதாஜி கேட்டுட்டே இருந்தாங்க 2-3 டேஸா. தட்ஸ் வாட் ஐ டோல்ட். ஸோ ஐ திங்க் கிருஷ்ணா நீங்க அந்த போல் போட்டுருங்க. இன்னைக்கு ஸ்டோரி இல்ல. ராதிகம்மா ஸ்டோரி ஏதாவது சொல்ல போறீங்களா? ஐ டோன்ட் திங்க், என்ன டைம் ஆயிடுத்து இல்ல, அதனால நான் ஒரே ஒரு நிமிஷம் ஒரு ஸ்டோரி மாத்திரம் சொல்லிடுறேன். ஸ்டோரின்னு இல்லாத பக்தியோடைய எண்ட் இது வந்து விதுரர் வந்து கேக்குறாரு கிருஷ்ணர் கிட்டக்க, யாரு வந்து ரொம்ப பக்திமான் எனக்கு வந்து நீ இப்படி கலியுகத்துல இருந்து நீ அவர் கிளம்பி போற துவாபர யுகம் முடியறது, கிருஷ்ணரே நீ போறியே நான் என்ன பண்ணுவேன், நீ போ கோகுலத்துக்கு போ, அங்க போய் பிருந்தாவனத்துக்கு போங்கிறார். நான் அங்க போய் என்ன பண்ணுவேன், நீ போய் தான் பாரு என்ன. விதுரர் ஓடி போறாரு. அங்க போனா அத்தனை கோபிகைகளும் இருக்கா. சரின்னு நம்ம ஒரு டெஸ்ட் மாதிரி வைப்போமேன்னு விதுரர் சொல்றாரு அத்த கோபிகைகள் கிட்ட எல்லாம், நீ வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப தலைவலிக்கிறது, யாரு எல்லாரோட பக்தியோ அதிகமான பக்தி எந்த கோபிகை இருக்கோ அவளுடைய பாத துளி மண்ணு கொஞ்சம் அளவு எடுத்து கொடுத்தா அவருக்கு தலைவலி சரியாயிடும், அதை நான் தலையில வச்சிருவேன். எல்லாருக்கும் விதுரர் தெரியும், அவர் ஃப்ரெண்டு. உடனே அத்தனை பேரும் நம்ம இப்ப யாரு பக்தின்னு என்னத்தை அளக்க முடியும், அத்தனை பேரும் கால இருக்கிற மண்ணெல்லாம் தூக்கி அப்படியே தன்னுடைய துப்பட்டால முடிச்சு கொண்டு கொடுக்கறாளாம். அதை பார்த்த உடனே விதுரர், ஆஹா இது இல்லையோ பக்தி, இப்ப நான் அவருக்கு தலைவலின்னு உடனே எல்லாரும் கொடுக்கறாளாம். நான் பக்தியா நீ பக்தியா, ஐயோ நம்ம கால் மண்ணை போய் நம்ம கிருஷ்ணருக்கு வைக்கலாமா, ஒண்ணுமே கவனிக்கலையா. இதை ஜஸ்ட் நான் ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைச்சேன். பக்தின்றது எல்லாருமே அந்த மாதிரி பண்ண முடியும். தன்யவாதம். தேங்க்யூ. தேங்க்யூ. ஸ்டார்ட் பண்ணலாமா? கண்டிப்பா. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் டேஷ் என்ற அரக்கனை கொன்றதால் அவர் கேசவன் என்று அழைக்கப்பட்டார். கம்சன், பூதனை, திருநாவர்தனன், கேசி. பௌதீக உலகின் 3 நிலைகள் யாவை? சத்துவம், ரஜஸ் மற்றும் தியாக குணங்கள், சத்துவம், ரஜஸ் மற்றும் தமோ குணங்கள், சத்துவம், துறவு மற்றும் தமோ குணங்கள், சத்துவம், துறவு மற்றும் அசுர குணங்கள். பகவத்கீதை உபதேசத்தின் சாரம் என்ன? மன அமைதி பெறுவது, யோக கலையை கற்பது, வேதம் கூறும் அறிவை பெறுவது, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனிடம் முழுமையாக சரணடைவது. இந்த ரகசிய அறிவு யாருக்கு போதும் விளக்கப்படக்கூடாது. அறிவை தேடுபவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள், துன்பப்படுபவர்களுக்கு, கடுமையான அர்ப்பணிப்புள்ள பக்தி சேவையில் ஈடுபடாதவர்களுக்கு, கிருஷ்ணரிடம் பொறாமை கொண்டவருக்கும் இல்லை. வேதங்களை ஓதுவவர்களுக்கு, தொண்டு செய்வோருக்கு, நல்ல ஒழுக்கமுள்ள மக்கள். ரஜகுணத்துடன் செய்யப்படும் செயல்கள் டேஷ் பெரும் முயற்சியோடு செய்யப்படுவதாகும், போலி கௌரவத்துடன் செய்வதாகும், தன் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள செய்யப்படுவதாகும். மேற்கூறிய அனைத்தும். எஸ். I think ஏதாவது டவுட்ஸ் இருந்தா you can put it in the chat. ஹோப் எல்லாருமே உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க. ஸோ நான் வந்து அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் டியூஸ்டேலேருந்து கிளாஸஸ் எடுக்கணும், நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் நீங்கள் நாளைக்கு நீங்கள் அட்லீஸ்ட் பை டுமாரோ ஆர் சாட்டர்டேக்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணிடுங்க. குவிஸ் 18 சாப்டர் இன்னைக்கு போஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதையும் நீங்கள் நாளைக்கு வரைக்கும் டைம் இருக்குது, முடிச்சு சப்மிட் பண்ணுங்க.
ஓகேங்களா? டோன்ட் வரி, கண்டிப்பாக இன்னைக்கு நைட் இல்லை நான் நாளைக்கு காலம்பரை போட்டுருவாங்க. ஸோ டிரான்ஸ்லேஷன் நடந்துட்டு இருந்துச்சு. ஐ டோன்ட் நோ கம்ப்ளீஷன் ஃபேஸ். கிருஷ்ணகுமார் பிரபு பிரபு இருக்கீங்க இல்ல நீங்க? ஐ திங்க் ஐ வில் மேக் ஹிம் a co-host. எஸ். என்னால பண்ண முடியல, ஏன்னா என்னோட லேப்டாப் வெண்ட் ஆன் ஆட்டோ அப்டேட். அதனால ஸ்ரீநிதி மாதாஜி 6 கேள்வி பண்ணிட்டேன் நானு. ஓகே. பாக்கி 4 கேள்வி ஸ்ரீநிதி மாதாஜி ஹெல்ப் பண்றேன். ஓகே, நோ ப்ராப்ளம். அது முடிச்சிட்டு நீங்க ஐ திங்க் ஷேர் இட் டு காயத்ரி மாதாஜி, அவங்க போஸ்ட் பண்ணிடுவாங்க லிங்க். ஓகேங்களா? நாளைக்கு காலம்பரக்குள்ள பண்ணிடுங்க. அது பண்ணிடுறேன். காலம்பரக்குள்ள ஐ திங்க் மை சிஸ்டம் வில் வெயிட். இன்னைக்கு நிஜமாவே ஆக்சுவலி இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள போடணும். இட்ஸ் ஓகே. சம்டைம்ஸ் இட் ஹேப்பன்ஸ், we have to move forward. அவ்வளவுதான். ஓகே. இன்னைக்கு என்ன பண்ண விடல கிருஷ்ணா, அவ்வளவுதான். ஓ, நீங்க அவரோட போட்டி போட்டிருக்கணும் பிரபு. அவரு கூட யாரு போட்டி கிருஷ்ணா பண்ணல, கிருஷ்ணகுமார் பண்ணலையா? கரெக்ட் பிரபு, நீங்க சூப்பரா பேசிட்டீங்க. கிருஷ்ணர் செய்யாத வேலைக்கு போய் கூட சொன்னான்னு அர்த்தம். தேங்க்ஸ், ஐ அம் வெரி ஹாப்பி. தேங்க் யூ. க்ளோஸ் பண்ணிட்டேன். ஓகே ஓகே. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்ற டேஷ் என்ற அசுரனை கொன்றதால் அவர் கேசவன் என்று அழைக்கப்பட்டார். ரொம்ப ஈஸியான கொஸ்டின். கம்சன் கேசின்னு இருக்கு, அதே அப்படியே கனெக்ட் பண்ண வேண்டியதுதான். அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகமாவே படிச்சோம். ஆமா, அதனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருக்காங்க கொஞ்சம் பேரு. பௌத்திக 3 நிலைகள் யாவை? அது ஈஸியா பண்ணிருப்பாங்க. பண்ணிருக்காங்க. 91% பண்ணிருக்காங்க. வெரி குட். சத்துவம், ரஜஸ் மற்றும் தமோ குணங்கள். பகவத்கீதை உபதேசத்தின் சாரம் என்ன? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு முழுமையாக சரணடைவது. 93% பண்ணிருக்காங்க. இந்த ரகசிய அறிவு யாருக்கு ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. கடுமையான பக்தி சேவையில் ஈடுபடுவது. அதுவும் பரவாயில்ல, ஓரளவுக்கு 84% பண்ணிருக்காங்க. ஐ அம் வெரி ஹாப்பி. அட்லீஸ்ட் 18th சாப்டர் ரொம்ப லென்தி சாப்டர். ஆமா, ரஜோகுணத்துடன் செய்யப்படும் அனைத்தும், மேற்கூறிய அனைத்தும் தான் ரைட். மேற்கூறிய அனைத்தும் தான் கரெக்ட். ஓகே, ஒரு 20% கன்வின்ஸ். ஓகே, அட்லீஸ்ட் இதுல we can give option. பெரும் முயற்சி இருக்கும், போலி கௌரவம் இருக்கும். ஓகே, தட் பார்ட் ஆல்சோ we can. ஓகே, தட்ஸ் ஓகே. ஐ திங்க் வெரி ஹாப்பி. எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். ஆக்சுவலி இந்த செஷன், பிரேமா மாதாஜி ஃபார் யுவர் வண்டர்ஃபுல் ரிசைட்டேஷன், அண்ட் தென் கிருஷ்ணகுமார் பிரபு, ராதிகா, கிருஷ்ணா, சீதாராமன் பிரபு, எல்லாருமே, ஸ்ரீநிதி, காயத்ரி எப்பவுமே வந்து she is at the back end, she never comes front end, but she does a very wonderful effort. நான் சொல்லணும், என்னைக்கு எந்த டைம் கால் பண்ணாலுமே she will be yes மாதாஜி I will do it அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம டீம், கிருஷ்ணசேனை டீம் வந்து பாத்தீங்கன்னாக்கா it is always in the action. So I thank everyone of the team இந்த அளவுக்கு எஃபர்ட் பண்ணி, ஸோ மேக்கிங் திஸ் ப்ரோக்ராம் மூவிங் இன் எ வெரி ஸ்மூத் வே. நிறைய ஹர்டல்ஸ் வரும், ஆனா அந்த ஹர்டல்ஸ்லயும் நம்ம வந்து மேனேஜ் பண்ணி, ஸோ அதெல்லாம் வெளியே காட்டிக்காம எல்லாத்தையுமே வந்து க்ளோஸ் பண்ணி எல்லாருக்குமே வந்து ஃபைனல் ஃப்ரூட் மட்டும்தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஐ தேங்க் மை டீம் ஃபார் தேர் வண்டர்ஃபுல் சப்போர்ட். ஸோ மீண்டும் வந்து நம்ம August 2 தான் நம்ம வந்து வில் பி சீயிங் ஒன் மோர் பேட்சோட நம்ம எல்லாருமே பார்க்கலாம். அதுக்கப்புறம் அட்வான்ஸ் லெவல்ல உங்களை எல்லாரையும் நான் சந்திப்பேன். நான் ஆக்சுவலி இன்னொன்னு, இந்த அட்வான்ஸ் லெவல் போகாதவங்களுக்கு நீங்க இந்த டீமை விட்டு, அதாவது இந்த வாட்ஸ்அப் குரூப் விட்டு போவாதீங்க. 1 or 2 days அட்லீஸ்ட் மினிமம் யூ பி தேர். ஏன்னா பக்தி விரிஷா என்ற ஒரு இதுக்கு வந்து நாங்க வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அந்த லிங்க் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணோம். யூ ஜாயின், அட்லீஸ்ட் நீங்க அது அட்லீஸ்ட் என்ன ஸ்லோகங்கள் வாசிக்கிறாங்களோ அதை வந்து நீங்க கேட்டுக்கோங்க. ஏன்னா இட் டிபெண்ட்ஸ் ஆன் யுவர் டைம் இல்லையா. வீக்லி 1 day அந்த செஷன் இருக்கு. அதுக்கப்புறம் டெம்பிளுடைய ஆன்லைன் எந்த இது ப்ரோக்ராம் இருந்தாலும் நீங்க கலந்துக்கலாம். அந்த ஃப்ரீ ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே, ஆன்லைன் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம், அந்த லிங்க்ஸ் எல்லாமே வந்து அதுவும் நாங்க இந்த வாட்ஸ்அப் குரூப்ல போடுறோம். யூ ப்ளீஸ் ஃபீல் ஃப்ரீ டு ஜாயின் த செஷன்ஸ். இந்த டிவோட்டி அசோசியேஷன்ல இருந்து நீங்க இவ்வளவு நாள் 18 நாள் எடுத்துட்ட இந்த ஞானத்தை வந்து அதை அப்படியே அப்ரப்டா விட்டுறாதீங்க. ப்ளீஸ் கண்டினியூ திஸ் பை டூயிங் சம் சர்வீஸ் ஆர் பை ஏதோ ஒரு அந்த டிவோட்டி அசோசியேஷன்லயோ இல்ல ஆன்லைன் அசோசியேஷன்லயோ இருந்துட்டு செய்யுங்க. டோன்ட் லீவ் திஸ். ஸோ அதனால வந்து உங்களுக்கு எப்போ பகவான் அட்வான்ஸ் லெவல் பண்ணணும்னு மனசு கொடுக்குறாரோ அப்ப நீங்க செய்யுங்க, தவறு கிடையாது. ஆனா இது கண்டினியூஷனா இருந்தாதான் உங்களால அந்த நிலைக்கு போக முடியும். ஸோ டோன்ட் லீவ் த சாண்டிங். சாண்டிங் இஸ் த வெரி பிக் திங் யூ ஹாவ் டு கண்டினியூ. தட் இஸ் மை ஹம்பிள் ரிக்வெஸ்ட் and thank you one and all for your participation. Actually, thank you. Actually, yes, we are all instruments in Krishna. Yes.
யாரோ எழுதிருக்காங்க. வேற ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க யாரோ. இல்ல, ஐ வாண்ட் டு ஜாயின் பக்தி விருக்ஷான்னு யாரோ எழுதுரு. ஸ்ரீவித்யா. ஓகே, நாங்க லிங்க் அனுப்புறோங்க, நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். மாதாஜி சொன்ன மாதிரி 3 இருக்கு. ஒண்ணு வந்து அட்வான்ஸ் கோர்ஸ், அதுக்கு லிங்க் ஆல்ரெடி அனுப்பிச்சிட்டோம். பக்தி விருக்ஷா லிங்க் வந்து நாங்க அனுப்புறோம். அது வந்து எக்ஸாம் எதுவுமே இல்லைன்னா எல்லாருமே அது பக்தி விருக்ஷால எல்லாருமே ஜாயின் பண்ணலாம். அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவும் இல்லை. அட்வான்ஸ் கிளாஸ் ஒண்டி நீங்க வந்து வீக்லி அசைன்மெண்ட்ஸ் பண்ணணும். அது ரொம்ப டிஃபிகல்ட் எல்லாம் இல்லை. ஆப்ஜெக்ட் ஒரு 5-6 இருக்கும். ஸோ அது ஒண்ணு. அதை தவிர வந்து சாது சங்கான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குரூப்ஸ் நாங்க அரேஞ்ச் பண்றோம். இதுல நாங்க மாதாஜி எல்லாம் இருக்க மாட்டோம். நீங்களே டிவோட்டி அசோசியேஷன் ஒரு 5-6 பேர் நீங்க ஜாயின் பண்ணி நீங்க புக் படிக்கலாம். ஏன்னா இந்த கண்டினியூ பண்றதுக்கோசரம் இது ஃபெசிலிட்டேட் பண்ணுவாங்க. காயத்ரி அவங்க போஸ்ட் பண்ணுவாங்க. இது மேண்டேட்டரி இல்ல, பட் டிவோட்டி அசோசியேஷன் இருந்தாதான் யூ வில் பி ஏபிள் டு டேக் இட் ஃபார்வர்ட். ஸோ அது ஒண்ணு. இது வந்து 2 நாள் இருக்கு. ஒன்று வந்து டியூஸ்டே மார்னிங் 11 o'clock ஒரு செஷன் இருக்கு. அப்புறம் வந்து வெட்னஸ்டே ஈவினிங் 5:30 அது ஒரு செஷன் இருக்கு. ஸோ யூ கேன் ஜாயின் தட். இதை தவிர வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க வாட்ஸ்அப்ல பண்ணுங்க. எஸ், ஐ ரிசீவ்ட் ஒன் மெயில். ஒரு மாதாஜி கிட்ட இருந்து ஒரு மெயில் வந்திருக்கு. ஐ வில் ரிப்ளை நாளைக்கு பண்றேன். ராதிகா மாதாஜி, ஒரே ஒரு क्वेश्चन இருக்கு. Can you please explain how bird can raise the human form and to try to reach God? Yeah, one second. Before ஒரே ஒரு செகண்ட் சீதா, அதுக்கு முன்னாடி இதை முடிச்சிடுறேன். இங்க வந்து நிறைய பேர் ஹெல்ப் டீம் வந்து ரொம்ப குறைச்சலா தான் இருக்காங்க. ஏன்னா ஹெல்ப் டீம் அவங்களெல்லாம் நாங்க டீச்சர்ஸ் எல்லாம் மூவ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ யாராவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நாங்க ஒரு ஃபார்ம் அனுப்புறோம். ஸோ யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, அதாவது SMS, வாட்ஸ்அப் ஹெல்ப், 3வது வந்து பிரசன்டேஷன்ஸ், PPT, இங்கிலீஷ் டு தமிழ் டிரான்ஸ்லேஷன், இங்கிலீஷ்லயே கையில் எழுதுன்னு அதை கன்வெர்ட் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் ஹெல்ப். திஸ் ஆர் த கைண்ட்ஸ் ஆஃப் ஹெல்ப் வி வாண்ட். ஆனா ஒரு ரிக்வெஸ்ட், இதுல வந்து மேண்டேட் இல்ல. எல்லாரும் ப்ளீஸ் செக் பண்ணிட்டு என்டர் பண்ணுங்க. ஏன்னா சில தடவை என்னன்னா எல்லாரும் இருக்கிறதெல்லாம் கிளிக் பண்ணிடுறாங்க. கடைசியில அவங்களால எதுவுமே பண்ண முடியல. ஸோ நாங்களே ஃபோர்ஸ் பண்ணிட்டு செட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வெளில போனோம், நாங்களும் அனுப்புறதுக்கு கஷ்டப்படுறோம். ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா கிளியரா ஒரு லிங்க் கீழேயும் ரீசன் சொல்லுவோம். ஸோ அதை வந்து நீங்க படிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளிக் பண்ணுங்க. ஸோ வி வில் சென்ட் எவ்ரிதிங் பை டுமாரோ. ஹரே கிருஷ்ணா. சீதா, சாரி சீதா, பேர்ட்ல இருந்து எப்படி ஹியூமன் ஆகுதுன்னு கேட்டீங்களா? ஆமா, அப்படி எலிவேட் ஆகுதுன்னு கேக்குறாங்க. ஆமா, நேத்துல இருந்து அந்த மெசேஜ் வந்துட்டு இருக்கு. ஆமா, ஷூர், தேங்க்ஸ் சீதா. 84 lakh ஹியூமன் ஸ்பீஷீஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து அக்வாட்டிக்ஸ், அதுக்கப்புறம் வந்து அந்த மரம், செடி, கொடிகள் எல்லாம், அப்புறமா ரெப்டைல்ஸ், வேர்ம்ஸ் அதெல்லாம் வருது, அப்புறம் பேர்ட்ஸ், அப்புறம் அனிமல்ஸ், அப்புறம் வந்து நம்ம ஹியூமன். நீங்க சொல்ற எவல்யூஷன் ஒருத்தர் சொன்னார் தெரியுமா? கான்செப்ட் என்னன்னா பேர்ட்ஸ்க்கு அப்புறம் அனிமல்ஸ் வந்துட்டு அனிமலுக்கு அப்புறம் டிஃபால்ட்டா ஹியூமன் வருவாங்க. ஏன்னா அனிமல்ஸ்க்கு வந்து இன்டெலிஜென்ஸ் இல்லாததால பாவ புண்ணிய காரியங்கள் அவங்கள சேராது. மனிதரா இருந்தாதான் அது ஒரு ஜங்ஷன். நல்லது பண்ணா நம்ம நல்ல காரியங்கள் பண்ணான்னா நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போவோம், கெட்ட காரியங்கள் பண்ணா நரகத்துக்கு போவோம். பெருசா அப்ப எல்லாம் முடிச்சுட்டு நம்ம மறுபடியும் இந்த பூமிக்கு வந்துடுவோம். ஓகே, நிறைய கெட்ட காரியங்கள் நிறைய இருந்துச்சுன்னா நம்ம நரகத்துல போயிட்டு அப்புறம் நம்ம அனிமல், அதாவது அந்த ஜந்துவா எடுப்போம் மறுபடியும். நல்ல காரியங்கள் இருந்துச்சுன்னா நம்ம சொர்க்கத்துக்கு போயிட்டு திரும்ப வந்து நம்ம ஆல்ரெடி படிச்சோம் இல்லையா, நம்ம ஒரு ரிச் அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலிலயோ இல்ல டிரான்ஸ்டென்டல் ஃபேமிலி, ஸ்பிரிச்சுவலா இருக்கிற ஒரு பிராமணர் ஃபேமிலிலயோ பிறந்து நம்ம பக்தியை கண்டினியூ பண்ணுவோம். ஏன்னா சொல்பம் அப்பியாச கொஞ்சம் வந்து கிருஷ்ணரை பார்த்து சேவை பண்ணாலும் அவர் ஞாபகம் வச்சுட்டு அதை கண்டினியூ பண்றதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. ஸோ அதுதான் ஆக்சுவலா இந்த கான்செப்ட். இது தவிர வந்து தப்பு பண்ணவங்க எப்படி போறாங்களோ, அது வேர்மோ அனிமலோ இருந்தாலும் அவங்களுக்கு பாவ புண்ணியம் இல்லை, தே வில் கம் இன் தி நேச்சுரல் அனிமல் லேடர். ஸோ அதுதான் கான்செப்ட். புரிஞ்சுச்சுங்களா? 2 பேர் கை ரைஸ் பண்ணிருக்காங்க. பத்மநாதன் அன்மியூட் பண்ணுங்க. பத்மநாதன், நீங்க அன்மியூட் பண்ணி பேசுங்க.